Hare Krishna Mataji. Thank you Mataji. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. ஸோ பேசிக்லி இதுதான் லாஸ்ட் டைம் சொன்னதா, எல்லா புக்லயும் ஒன்னா தானே சொல்லியிருக்காங்க. இதுல ப்ளூ கலர், அதுல ரெட் கலர். ஏன்னா இப்போ வந்து கலாவதி மாதாஜியோட ஃபேவரட் கலர் எல்லோனா எல்லோ கலர், அப்புறம் பத்மா மாதாஜி வந்து எனக்கு பச்சை கலர் பிடிக்கும் அப்படி இல்லையே. ஏன்னா இது இமேஜினேஷன் இல்ல, இது அவரோட கலர். ரைட். 14. அவருடைய மொழிபெயர்ப்பு. அவருடைய இடுப்பு தாமரையின் இழைகளைப் போன்று மஞ்சள் நிறமுடையதாக ஒளி வீசும் ஆடையால் மூடப்பட்டுள்ளது. அவர் மார்பில் ஸ்ரீவத்சம் என்னும் மச்சத்தை குறிக்கப்படும் ஒரு சுருள் வெள்ளை முடி உள்ளது. ஒளி வீசும் கௌஸ்துபமணி அவர் கழுத்தில் இருந்து தொங்குகிறது. பொருளுரை. பகவானது உடையின் நிறம் சரியான நிறம் தாமரை மலரின் மகரந்தம் போன்ற செம்மஞ்சளாக வர்ணிக்கப்படுகிறது. அவர் மார்பில் தொங்குகிறது கௌஸ்துபமணி. அவருடைய கழுத்து நகைகளாலும் முத்துக்களாலும் மிக அழகாக அலங்கரிக்கப்பட்டுள்ளது. பகவான் 6 வளங்கள் நிறைந்தவர். அவற்றில் ஒன்று ஐஸ்வர்யமாகும். அவர் இந்த ஜட உலகில் புலப்படாத விலை மதிப்புள்ள நகைகளில் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறார். பதம் 15. அவர் கழுத்தை சுற்றி கவர்ச்சியான முல்லைகளால் தொடுக்கப்பட்ட மாலையை அணிந்திருக்கிறார். அந்த மாலையின் நறுமணத்தால் மயங்கிய தேனீ கூட்டம் மாலையை சுற்றி ரீங்காரம் இடுகின்றது. அவர் மேலும் மிகவும் அழகிய முத்தாரம், மகுடம், ஜோடி வங்கிகள், வளைகள் மற்றும் கடல்கள் இவற்றால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறார். பொருளுரை. இந்த வர்ணனையிலிருந்து பரமபுருஷ பகவானின் பூமாலை வாடாதது என்று தெரிகிறது. உண்மையில் வைகுண்டத்தில் அல்லது ஆன்மீக வானில் புதியதை தவிர வேறு எதுவும் இல்லை. மரங்கள் செடிகளில் இருந்து பறிக்கப்பட்ட மலர்கள் புதியதாக உள்ளன. ஏனெனில் ஆன்மீக வானில் எல்லாமே அதன் தனித்தன்மையை விடாது வைத்திருக்கும். மங்காது மரங்களிலிருந்து பறிக்கப்பட்ட மலர்கள் மாலையாக்கப்பட்டு அவற்றின் மனமும் ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வந்துட்டாங்க. வாடாது. அதை முடிச்சிடுங்க மாதாஜி அந்த பாகம். ஏனெனில் மரங்கள் பூக்கள் ஆகிய இரண்டும் புனிதமானவை. மரத்திலிருந்து பூ எடுக்கும் பொழுது அது அதுவாகவே உள்ளது. அது அதன் மனத்தை இழப்பதில்லை. தேனீக்கள் மாலைகள் இருந்தாலும் அல்லது மரங்களில் இருந்தாலும் சமமான அளவில் மலர்கள் கவரப்படுகின்றன. ஆன்மீக இயல்பின் முக்கியத்துவம் என்னவென்றால் எல்லாமே நிலையானது, வற்றாதது, எல்லாவற்றிலிருந்தும் எடுக்கப்பட்ட எல்லாமே எல்லாமாகவும் இருக்கிறது. அல்லது குறிப்பிட்டுள்ளது போல ஆன்மீக உலகில் ஒன்றிலிருந்து ஒன்று போனால் ஒன்றுடன் ஒன்று சேர்ந்தால் ஒன்று. தேனீக்கள் புதிய மலர்களை சுற்றி பாடுகின்றன. அவற்றின் இனிய ஒலி பகவானால் அனுபவிக்கப்படுகின்றது. பகவானின் வளையல்கள், ஆரங்கள், மகுடங்கள், கழல்கள் எல்லாமே விலைமதிப்பற்ற நகைகளுடன் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. நகைகளும் முத்துக்களும் புனிதமானவையாதலால் அவற்றின் மதிப்பிற்கு உலக அளவில் கணிப்பு கிடையாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரைட். தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வந்துட்டாங்க. ஹரே கிருஷ்ணா மேம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி மியூட்ல இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா.
Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஹரே Just கிருஷ்ணா ஹரே Hare கிருஷ்ணா Krishna மாதாஜி. Mataji. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா. மாதாஜி. ஜஸ்ட் 6 மணி கிளாஸ் நமஸ்காரம். கொஞ்சம் பீப்பின் பண்ணிட்டு வந்தேன். ஸோ டோட்டலா அட்லீஸ்ட் ஒரு 25 டிவோட்டிஸ்னா இருப்பாங்க. ஸோ அட்லீஸ்ட் கடைசி வரைக்கும் அந்த டிவோட்டிஸ் காலிங் சர்வீசஸ் வந்து கண்டினியூ பண்ணுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் அட்டன் பண்ணாங்களோ அட்டெண்டன்ஸு போடுறது இதெல்லாம் வந்து இங்கே யார் அட்மின்ஸாக இருக்கீங்க, டீச்சர்ஸாக இருக்கீங்க, எல்லாருமே வந்து தயவு செஞ்சு அதை மெயின்டைன் பண்ணுங்கோ. ஓகே, ஸோ தட் காலிங் சர்வீசஸ் இருந்தால் அவங்களும் எந்தூசியாசமாக அவங்க வந்து கலந்துப்பாங்க. ஓகே, ஸோ நீங்கள் எல்லாரும் கூட உங்களுடைய சேவைகளை வந்து நல்லபடியாக செய்யணும். மேலும் வந்து பகவானுடைய அதாவது அவங்களுக்கும் அந்த நற்பாதை வந்து இன்னைக்கு தொடங்கக்கூடிய உங்களுடைய பிரயாணம் வந்து நல்லபடியாக இருக்கட்டும்ன்ற பிரார்த்தனைகள். ஓகே ஃபைன். எப்பவுமே 6 மணி கிளாஸ் நான் போகிறதே கிடையாது. அட்லீஸ்ட் வேற கிளாஸஸ் எப்பயாவது ஒரு வாட்டி பீப்பின் பண்ணுவேன். ஆனால் இன்னைக்கு எப்பெல்லாம் முடியறதோ இன்னைக்கு நான் கிளாஸஸ் கண்டிப்பாக வருவேன். ஓகே, ஸோ டீச்சர்ஸாக இருக்கிறவங்க கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துருங்க. ஓகே ஃபைன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. Hare ஹரே Krishna கிருஷ்ணா Mataji. ஹரே கிருஷ்ணா. ஜெய ராத மாதவ ஜபிஹாரி ஜெய ராதா மாதவ Kunja குஞ்சபிஹாரி. ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவ ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி ஜெய கோபி ஜன ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி ஜெய கோபி ஜன வல்லபா யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன யமுனதீராவனச்சாரி யமுனதீரா யமுனதீராவனச்சாரி யமுனதீராவனச்சாரி ஜய ராத மாதவ குஞ்ச விஹாரி ஜய ராத மாதவ ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே Hare ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ராம
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஓம் நமோ நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யா நாராயணம் நமஸ்கிருத்யா நரம் செய்வ நரோத்தமம் நரம் செய்வ செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் தேவீம் சரஸ்வதி வியாசம் ததோ ஜயம் முதீரயேத். ததோ ஜயம் உதீரயே. நஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் நித்யம் பாகவத சேவையா பகவத்ய உத்தம ஸ்லோகே பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்தே பவதே நைஸ்திகே. ரீடிங் ஃப்ரம் பாகவதம். நம்ம வந்து 30வது ஆறாவது chapter. காண்டம் முதல் அத்தியாயத்துல 30வது ஸ்லோகம். हरे कृष्णा माताजी, प्रणाम्स माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம்ஸ் மாதாஜி. கலாவதி மாதாஜி வாசிங்கோ. நிஷம்ய மரியமானஸ்ய முகதோ ஹரி கீர்த்தனம் பர்தோர்நாம மகாராஜ பார்ஷதா சஹசாபதன். हरे कृष्णा माताजी. माताजी உங்கள்ட்ட ஒண்ணு சொல்லணும் மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. 18 days கிளாஸ்ல வந்து அந்த 15th சாப்டர் வந்து என்ன சொல்ல சொல்லியிருக்கிறாங்க மாதாஜி. அது சொல்லுங்க, நோ இஷ்யூஸ், சொல்லுங்க. ஓகே மாதாஜி. மாதாஜி நெக்ஸ்ட் நான் வாசிக்கிறேன் மாதாஜி. ஓகே, ரொம்ப நாளா நான் வாசிக்கிறேன். நோ ப்ராப்ளம். निशम्य म्रियमाणास्य मुहतो हरिकीर्तनं बर्दुर्नाम महाराज भाषताः सहसावदन्. நிசம்ய கேட்டு மிரியமானஸ்ய சாகும் தருவாயில் இருந்தவனின் முகதக வாயிலிருந்து ஹரி கீர்த்தனம் பரமபுருஷரின் புனித நாமம் உச்சரிக்கப்படுவதை பர்து நாம தங்கள் எஜமானாரின் புனித நாமம் மகாராஜா அரசே பார்ஷதா விஷ்ணு தூதர்கள் சகசா உடனேயே ஆப்தன் வந்து சேர்ந்தனர். மொழிபெயர்ப்பு. அரசே, மரண வாயிலிருந்த அஜாமிலனின் வாயிலிருந்த தங்கள் எஜமானாரின் புனித நாமம் பெரும் பயத்தின் காரணத்தால் குற்றமின்றி உச்சரிக்கப்பட்டதை கேட்ட விஷ்ணு தூதர்கள் உடனேயே அங்கு வந்து சேர்ந்தனர். பொருளுரை. ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் ஹரிகீர்த்தனம் நிசம்யாபதன் கதம் பூதஸ்ய பந்துர் நாம பிருவதக என்ற வாக்கியத்திற்கு பின்வருமாறு கருத்துரைக்கிறார். அஜாமிலன் நாராயணரின் புனித நாமத்தை உச்சரித்ததால் விஷ்ணு தூதர்கள் வந்தனர். அவன் நாராயண நாமத்தை ஏன் உச்சரித்தான் என்பதை அவர்கள் கருத்தில் கொள்ளவில்லை. நாராயணரின் நாமத்தை உச்சரிக்கும் பொழுது அஜாமிலன் உண்மையில் தன் மகனை தான் நினைத்து கொண்டிருந்தான். ஆனால் அஜாமிலன் பகவானின் நாமத்தை உச்சரிப்பதை கேட்ட ஒரே காரணத்திற்காக விஷ்ணு தூதர்கள் அவனை காக்கும் பொருட்டு உடனே அங்கு வந்தனர். ஹரி கீர்த்தனமானது பகவானின் புனிதமான நாமம், ரூபம், லீலைகள், குணங்கள் ஆகியவற்றை புகழ்வதற்காகவே உள்ளது. ஆனால் அஜாமிலன் பகவானின் ரூபம், குணங்கள் அல்லது உபகரணங்களை புகழவில்லை. அவன் புனித நாமத்தை மட்டுமே உச்சரித்தான். ஆயினும் அந்த உச்சாரணமே அவனுடைய எல்லா பாவங்களையும் அகற்றுவதற்கு போதுமானதாக இருந்தது. விஷ்ணு தூதர்கள் தங்களுடைய எஜமானரின் நாமம் உச்சரிக்கப்படுவதை கேட்டதும் விரைந்தோடி வந்தனர். இது தொடர்பாக ஸ்ரீல விஜயத்வஜ தீர்த்தர் பின்வருமாறு கருத்துரைக்கிறார். அனேன புத்திர ஸ்நேகம் அந்தரேன பிராச்சீனா திருஷ்ட பலாத்
உத்பூதயா பக்தயா பகவன் நாம பகவன் நாம சங்கீர்த்தனம் கிருதம் நிதி ஞாயத்தே. அஜாமிலன் தன் மகனிடம் கொண்டிருந்த அளவுக்கு அதிகமான பற்றின் காரணத்தால் நாராயணரின் நாமத்தை உச்சரித்தான். எனினும் நாராயணருக்கு பக்தி தொண்டு செய்திருந்த அவனது கடந்த கால நல்ல அதிர்ஷ்டத்தின் காரணத்தால் அவன் முழு பக்தியுடனும் குற்றங்களின்றியும் புனித நாமத்தை தெளிவாக உச்சரித்தான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. விகர்ஷதோ ஹிருதய தயாதாசி பதிம் அஜாமிலம் யம பிரேஷ்யான் விஷ்ணுதூதா வாராயம் ஆஷுர் ஓஜசா. எஸ் பிரேம பத்மா மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதுக்கு முந்தி ஒரு ஹாப்பி நியூஸ் சொல்லிடுறேன் மாதாஜி. என் சன்னின்ல பெட்டர் ஆயிட்டு ஓ ஹரிபோல். எல்லாரும் ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க. இன்னைக்கு என்னோட மகனோட பிறந்த நாள் கூட எல்லாரும் சேர்த்து எல்லாருமே அவனுக்கு ஒரு நல்ல வாழ்த்துக்களை கொடுங்க. ஆன்மீகத்துல அவன் வந்து நல்லபடியா திளைத்து ஓகே பௌதீகத்தை வந்து பக்குவமா ஆண்டு அவன் வந்து நல்ல பகவானுக்கு நன்றி கூறுவதற்காக மாதாஜி நான் இதை படிக்கணும். ஓ நோ இஷ்யூஸ். படிங்க படிங்க படிங்க. எல்லாரும் ஒரு முறை ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ஹரே ராமா ஹரே ஹரே. ஸ்பெஷல் தேங்க்ஸ் ஃபார் யூ மாதாஜி. எனக்காக நீங்க நிச்சயம் ஒரு நிமிஷம் வேண்டி இருப்பீங்கன்னு நம்புறேன் மாதாஜி. மாதாஜி பகவான் யார வந்து பகவானை நினைச்சுட்டே இருக்காங்களோ பகவான் கண்டிப்பா எப்பொழுதுமே கைவிடுவது கிடையாது. ஓகே. ஸோ அதனால வந்து உங்களுடைய 2 மணிக்கு எழுந்து பிரார்த்தனை வந்து இட்ஸ் அ வெரி ஹையர் லெவல் ஆக்சுவலி. ஓகே. அவங்க 2 மணிக்கு எழுந்து பிரார்த்தனை பண்றத வந்து நான் பார்த்திருக்கேன். நானே எப்பயாவது எழும்பொழுதும் அவங்க இருந்திருக்காங்க. ஸோ அவங்களுடைய அந்த பக்தியை வந்து பகவான் வந்து கண்டிப்பா ரட்சணை பண்ணுவார். ஓகே. அழுத மாதாஜி கர்ஜர்னு மாதாஜி அந்த விக்கிரகத்துக்கு நேரம் நீ என்ன எடுத்துட்டு போ அப்படின்னு சொன்னேன் மாதாஜி. எனக்கு வயசு கருணை இல்லையா? பக்தர்கள் எப்பொழுதுமே ரொம்ப கருணை. தன் முன்னாடி அவங்க சன்னின்லான்ற ஒரு இதை விட எந்த ஒரு ஜீவனுக்கும் கூட அவங்க அந்த மாதிரிதான் யோசிப்பாங்க. ஓகே. சன்னின்லான்னும் பொழுது தன்னுடைய மகள் என்ற அந்த பிரேமை இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும் இல்லையா? அதுதானே தவிர மத்தபடி பக்தர்கள் எப்பொழுதுமே டைம் ஆயிட்டு மாதாஜி. பதம் 31. விகர்ஷத்தோ அந்தர் ஹிருதயா தாசி பதிம் அஜாமிலம் யம பிரஷ்யான் விஷ்ணு தூதா வாராயாம் ஆசுர் ஓஜசா. விகர்ஷதா பிடித்து இழுத்து அந்தக ஹிருதயா இதயத்திற்கு உள்ளிருந்து தாசி பதிம் அந்த தாசியின் கணவனை அஜாமிலனை எம் பிரஷ்யான் யம தூதர்களே விஷ்ணு தூதா பகவான் விஷ்ணுவின் தூதர்கள் வாராயாம் ஆசு தடுத்து நிறுத்தினர் ஓஜசா கம்பீரமான குரல்களால். மொழிபெயர்ப்பு. யம தூதர்கள் அந்த தாசியின் கணவனான அஜாமிலனுடைய ஆத்மாவை அவனுடைய இதயத்திற்குள்ளிருந்து வெளியே இழுத்து கொண்டிருந்தனர். ஆனால் கம்பீரமான குரல்களால் விஷ்ணு தூதர்கள் அவர்களை தடுத்து நிறுத்தினர். பொருளுரை. பகவான் விஷ்ணுவின் திருவடிகளில் சரணடைந்துள்ள ஒரு வைஷ்ணவர் பகவான் விஷ்ணுவின் தூதர்களால் எப்பொழுதும் பாதுகாக்கப்படுகிறார். அஜாமிலன் நாராயணனின் புனித நாமத்தை உச்சரித்ததால் விஷ்ணு தூதர்கள் உடனடியாக அந்த இடத்திற்கு வந்தது மட்டுமின்றி அஜாமிலனை யம தூதர்கள் தொடக்கூடாது என்று உத்தரவும் பிறப்பித்தனர். விஷ்ணு தூதர்களின் குரல்கள் கம்பீரமாக ஒலித்தன. இவ்வாறாக அஜாமிலனின் இதயத்திலிருந்து அவனுடைய ஆத்மாவை தொடர்ந்து பறிக்க முயன்றதால் அவர்களை தாங்கள் தண்டிக்க வேண்டியிருக்கும் என்று விஷ்ணு தூதர்கள் தங்கள் குரலால் அவர்களை பயமுறுத்தினர். யமதூதர்களுக்கு பாவம் செய்யும் ஜீவராசிகளை தண்டிக்கும் அதிகாரம் உண்டு. ஆனால் விஷ்ணு தூதர்களுக்கு எவரையும் தண்டிக்கும் அதிகாரம் யமதூதர்களுக்கு பாவம் செய்யும் தண்டிக்கும் அதிகாரம் உண்டு. ஆனால் விஷ்ணு தூதர்களுக்கு எவரையும் தண்டிக்கும் அதிகாரம் உண்டு. அப்படின்னா யமதூதர்களுக்கு வெறும் ஜீவராசிகளுக்கு மட்டும் தான் தண்டனை கொடுப்பாங்க. ஆனா விஷ்ணு தூதர்கள் யாருக்கு வேண்டுமானாலும் தண்டனை எவரையும். ஒரு வைஷ்ணவரிடம்
தவறாக நடந்து கொண்டால் யமராஜனையும் அவர்களால் தண்டிக்க முடியும். பௌதீக விஞ்ஞானிகளால் உடலுக்குள் உள்ள ஆத்மாவை அவர்களுடைய பௌதீக கருவிகளை கொண்டு எங்கு தேடி கண்டுபிடிப்பது என்று தெரியவில்லை. ஆனால் ஆத்மா இதயத்திற்குள் இருக்கிறது என்று இச்லோகம் தெளிவாக விளக்குகிறது. யமதூதர்கள் அஜாமிலனின் ஆத்மாவை அவனது இதயத்திற்குள் இருந்துதான் வெளியேற்ற முயன்றனர். அது போலவே பரமாத்மாவாகிய பகவான் விஷ்ணுவும் அந்த இதயத்திற்குள் தான் உள்ளார். ஈஸ்வரக சர்வபூதானாம் ஹிருத்தேச அர்ஜுன திஷ்டதி என்பதை நாம் அறிகிறோம். உபனிஷதங்களில் பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது: பரமாத்மாவும் தனிப்பட்ட ஆத்மாவும் உடலெனும் ஒரே மரத்தில் இரு தோழ பறவைகளாக வாழ்கின்றன. பரமபுருஷர் ஜீவாத்மாவிடம் மிகவும் அன்பு கொண்டிருப்பதால் அந்த ஜீவாத்மா ஒரு உடலை விட்டு வேறொரு உடலுக்கு செல்லும் பொழுது பகவானும் அதனுடன் செல்கிறார். எனவேதான் பரமாத்மா ஜீவாத்மாவுடன் நட்பு கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் தனிப்பட்ட ஆத்மாவின் விருப்பத்திற்கும் கர்மங்களுக்கும் ஏற்ப பகவான் தமது மாயையின் மூலமாக அவனுக்கு மற்றொரு உடலை படைக்கிறார். உடலில் உள்ள இதயம் ஓர் இயந்திரத்தை போன்றதாகும். இதை பகவான் பகவத்கீதையில் 18.61 பின்வருமாறு கூறுகிறார்: ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருதே தேசே அர்ஜுன திஷ்டதி பிராமயன் சர்வபூதானி யந்திரரூடானி மாயையா. அர்ஜுனா, பரமபுருஷர் ஒவ்வொருவரின் இதயத்திலும் இருக்கின்றார். ஜடசக்தியாலான ஓர் இதயத்தில் அமர்ந்திருப்பவர்கள் போன்ற அந்த ஜீவராசிகளின் பயணங்களை அவரே வழிநடத்துகிறார். யந்திர என்பது மோட்டார் வண்டியை போன்ற ஓர் இயந்திரத்தை குறிக்கிறது. உடலெனும் இயந்திரத்தின் ஓட்டுநர் தனிப்பட்ட ஆத்மாவாகும். அந்த ஆத்மா அவ்வுடலின் இயக்குனராக அல்லது உரிமையாளனாகவும் உள்ளது. ஆனால் பரம உரிமையாளர் பரமபுருஷரே ஆவார். ஒருவர் உடல் மாயையின் மூலமாக படைக்கப்படுகிறது. கர்மனா தெய்வ நேத்திரேன. மேலும் இப்பிறவியில் ஒருவன் செய்யும் செயல்களுக்கு ஏற்ப தெய்வீ மாயையின் ஆணைப்படி மீண்டும் மற்றொரு வாகனம் படைக்கப்படுகிறது. தெய்வீகி ஏஷா குணமயி மமமாயா துரத்யா. பொருத்தமான நேரத்தில் ஒருவனது அடுத்த உடல் உடனடியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு குறிப்பிட்ட அந்த உடலெனும் இயந்திரத்திற்குள் ஆத்மா பரமாத்மா ஆகிய இருவரும் மாறி செல்கின்றனர். இதுதான் கூடுவிட்டு கூடு பாயும் முறையாகும். இந்த உடல் மாற்றத்தின் போது ஆத்மாவானது யமதூதர்களால் இழுத்துச் செல்லப்பட்டு ஒரு குறிப்பிட்ட வகையான நரக வாழ்வில் புகுத்தப்படுகிறது. இது அந்த ஆத்மா தனது அடுத்த உடலில் வாழப்போகும் சூழ்நிலையுடன் பழக்கப்பட்டு விட வேண்டும் என்பதற்கான ஏற்பாடாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ ஃபார் யூ. தேங்க்யூ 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 மாதாஜி. எல்லாருமே வந்து எஸ் மாதாஜியோட ப்ரேயர்ஸ்க்கு வந்து பகவானுடைய அருள் கிடைச்சிருக்குன்றத வந்து நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஸோ நிச்சயம் பகவான் தெரிஞ்சுதான் மாதாஜி. ஒரு கலப்படம் இல்லாத ஒரு இது மாதாஜி. பகவானுடைய கிருபை வந்து எப்பொழுதுமே அப்பழுக்கற்றது இல்லையா? நாம செய்யக்கூடிய பிரார்த்தனைகள்ல நாம முன்னும் பெறணுமோ இல்ல கீழே விழுந்தோ இல்ல மனசு சஞ்சலமோ ஏதோ ஒண்ணுத்துல வந்து நம்ம செய்தாலும் கூட நாம செய்ததனுடைய பக்தி அந்த இதை வந்து அதுல நம்முடைய அந்த தன்மை சின்ன இதுவா இருந்தாலும் பகவான் வந்து விடுறதில்ல அப்படிங்கறது வந்து நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஒரு ஸ்டோரி அழுகுறால் அவருக்கு கேட்டிருக்க மாட்டேன். நிச்சயம் கேட்டிருக்க மாட்டேன். அப்படியே கதறன மாட்டேன். அன்னில இருந்துதான் எனக்கு இந்த தொண்டை வலியே வந்து நாங்கெல்லாம் என்ன தப்பு செஞ்சோம் அப்படின்னு கேட்டேன் மாட்டேன். அவர் நம்ம கேட்கவே கூடாது. ஏன்னா அது நாம் இந்த ஜென்மத்துல செய்த தவறுகள் கிடையாது. எத்தனையோ ஜென்ம ஜென்மாந்திரங்களை கடந்து வந்திருக்கோம் நாம. இன்னைக்கு அதாவது நம்மளுடைய அதாவது பகவான் இந்த ஒரு உடலை எதற்கு கொடுத்திருக்கார். ரொம்ப அழகான ஸ்லோகம் கூட இவங்க படிச்சது. வில் டிஸ்கஸ் ஆக்சுவலி. எஸ், நெக்ஸ்ட் ராஜலட்சுமி மாதாஜி வாசிங்க. மூஷு நிஷேதிதாஸ் தாமஸ்தே வைவஸ்தவ புரஷராஹ கேயூயம் பிரதிஷேத்தாரோ தர்மராஜஸ்ய சாசனம். வாசிங்க. निषेदितास्तांस्ते
वैवस्वत पुरस्काराः केयूयं प्रतिक्षेत्रा क्षेत्रो क्षेत्रार्थो धर्म राजस्य शासनं ऊषु பதிலளித்தனர். நிஷேதிதாக இவ்வாறு தடுக்கப்பட்டு தான் விஷ்ணுவிடம் தேவர்கள் வைவஸ்வத யமராஜனின் புரக சராக சேவகர்கள் அல்லது தூதர்கள் கே யார் யூயம் நீங்கள் எல்லோரும் பிரதிஷேத்தாரக எதிர்க்கும் தர்மராஜனான யமராஜனின் சாசனம் கட்டளையை. மொழிபெயர்ப்பு. இவ்வாறு தடுக்கப்பட்ட சூரிய தேவனின் புத்திரனான யமராஜனின் அத்தூதர்கள் அவர்களை பார்த்து யமதர்மராஜனின் கட்டளையை தடுக்கும் அளவிற்கு துணிவுள்ள நீங்கள் யார் என்று கேட்டனர். கிருஷ்ண மாதாஜி கொஞ்சம் மேலே ஏற்ற முடியுமா? பொருளுரை. யமராஜன் ஜீவராசிகளுடைய பாவங்களுக்கேற்ப அவர்களுக்கு தீர்ப்பளிப்பதற்காக நியமிக்க ஒரு உயர் நீதிபதி ஆவார். அஜாமிளன் தனது பாவ செயல்களுக்கு ஏற்ப யமராஜனின் அதிகார எல்லைக்கு உட்பட்டிருந்தான். அஜாமிளனை தொடக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்ட யமதூதர்கள் பேராச்சரியம் அடைந்தனர். ஏனெனில் தங்கள் கடமையை செய்வதிலிருந்து உலகில் உள்ள எவராலும் இதுவரை அவர்கள் தடுக்கப்பட்டதே இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புஷ்பா மாதாஜி அடுத்து வாசிங்க. பிரம்மா மாதாஜி இன்னைக்கு உங்களுக்கு டவுட்டு ஓகேங்களா? நாளைக்கு வாசிங்க நீங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் புஷ்பா மாதா ஒரு நிமிஷம். கஷ்யா வா குத ஆயாதஹ கஸ்மாத் தஸ்ய நிஷேதத கிம் தேவா உபதேவாயா யூயம் கிம் சித்த சத்தமஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. கஸ்ய வாசூத ஆயாதாக கஸ்மாதஸ்ய நிஷேதத கிம் தேவா உபதேவாய யாயூயம் கிம் சித்த சத்தமாக. கஸ்ய யாருடைய சேவகர்கள், வா அல்லது சூதக எங்கிருந்து, ஆயதாக நீங்கள் வருகிறீர்கள், கஸ்மாத் என்ன காரணம், அஸ்ய இந்த அஜாமிளனை அழைத்து செல்வதை, நிஷேதத நீங்கள் தடுப்பதற்கு, கிம் தேவாக நீங்கள் தேவர்களா, உபதேவர்களா, யார், யூயம் நீங்கள் அனைவரும், கிம் என்ன, சித்த சத்தமாக பூரணத்துவம் பெற்றவர்களுள் மிகவும் மேலான தூய பக்தர்களா. மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. ஐயா, நீங்கள் அனைவரும் யாருடைய சேவகர்கள், எங்கிருந்து வருகிறீர்கள், தாங்கள் அஜாமிளனின் உடலை தொடுவதை ஏன் தடுக்கிறீர்கள், நாங்கள் அஜாமிளனின் உடலை தொடுவதை ஏன் தடுக்கிறீர்கள், நீங்கள் ஸ்வர்க லோகங்களில் இருந்து வந்த தேவர்களா அல்லது உபதேவர்களா அல்லது உத்தம பக்தர்களா. பொருளுரை. இச்சுலோகத்தில் உபயோகிக்கப்பட்டுள்ள மிகவும் குறிப்பிடத்தக்க சொல் சித்த சத்தமாக என்ற சொல்லாகும். பூரணத்துவம் பெற்றவர்களிலேயே மிகவும் உத்தமமானவர்கள் என்பது இதன் பொருளாகும். பகவத்கீதை 7.3 பின்வருமாறு கூறுகிறது. மனுஷ்யானாம் சகசேஷு கசித் யததி சித்தையே. லட்சக்கணக்கானவர்களில் யாரோ ஒருவன் பூரணத்துவம் சித்த பெற, அதாவது தன்னுணர்வு பெற முயற்சிக்க கூடும். தன்னுணர்வு பெற்ற ஒருவன் தான் இவ்வுடல் அல்ல, ஆன்மீகமான ஆத்மா என்பதை அறிவான். அகம் பிரம்மாஸ்மி என்று கிட்டத்தட்ட அனைவருமே இவ்வுண்மையை அறியாதவர்களாக உள்ளனர். ஆனால் இதை அறிந்தவன் பூரணத்துவம் பெற்றவன் ஆகிறான் என்பதால் சித்த என்று அழைக்கப்படுகிறான். தான் பரமாத்மாவின் பின்ன பகுதி என்பதை புரிந்து கொண்டு அவரது பக்தி தொண்டில் ஒருவன் ஈடுபடும் பொழுது அவன் சித்த சத்தமன் ஆகிறான். இவன் வைகுண்ட லோகங்களில் அல்லது கிருஷ்ண லோகத்தில் வாழும் தகுதியுடையவன் ஆகிறான். எனவே சித்த சத்தமா என்ற சொல் முக்தியடைந்த ஒரு தூய பக்தனை குறிக்கிறது.
யமதூதர்கள் சித்த சத்தமரான யமராஜனின் சேவகர்கள் ஆவர். எனவே சித்த சத்தமர் தேவர்களுக்கும் உபதேவர்களுக்கும் மட்டுமின்றி உண்மையில் இந்த ஜட உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் மேலானவர் என்பதை அவர்கள் அறிவர். ஆகையால் பாவம் செய்த ஒருவன் முடிய போகும் இடத்தில் விஷ்ணு தூதர்களுக்கு என்ன வேலை என்று அவர்கள் கேட்டனர். யம தூதர்கள் அஜாமிலனின் இதயத்திலிருந்து அவனுடைய ஆத்மாவை பறிக்க முயற்சி செய்து கொண்டு இருந்தனர். அவர்களால் அந்த ஆத்மாவை பறிக்க இயலவில்லை. ஆகவே அஜாமிலனி இன்னும் இறக்கவில்லை என்பது கவனிக்கத்தக்கதாகும். இது பிந்திய ஸ்லோகங்களில் தெளிவுபடுத்தப்படும். யம தூதர்களுக்கும் விஷ்ணு தூதர்களுக்கும் இடையில் நிகழ்ந்த விவாதத்தின் போது அஜாமிலன் மயக்க நிலையில் இருந்தான். அந்த விவாதத்தின் முடிவு அஜாமிலனின் ஆத்மாவை யார் எடுத்து செல்வது என்பதை தீர்மானிக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஓகே பிரேமா மாதாஜி வாசிங் அடுத்த ஸ்லோகம். சர்வே பத்மபலாக்ஷாக்ஷः பீதகௌஷேயவாசஷ கிரீடனः குண்டலினோ லசத்புஷ்கரக ககரமாலினः सर्वे सानूत्नवयसः सर्वे चारुसदुर्भुजाः धनुर्निशङ्कासि कदा चङ्ग सक्राम्बुजश्रियः दिशो विधिमिरालोघाः कुर्वन्तस्वेन तेजसा किम् अर्थधर्मपालस्य किङ्करान्नो निषेधद. यस् हरे कृष्णा. प्रेमा माताजी हरे कृष्णा. सर्वे बलसाक्षा बीदकौसेयवाससा किरीटन कुण्डलिनो लसत्पुष्करमालिन सर्वे वायस सर्वे चारु चतुर्भुजाः निशङ्गासि गदा संग सक्राम्बुजश्रयः दिशो मिरालोका गुर्वन्तस्वेन तेजसा किमर्थं धर्मपालस्य किङ्करानो निषेधदः. சர்வே நீங்கள் எல்லோரும் பத்ம பலாசா ஆஷா தாமரை இதழ்களுடன் போன்ற கண்களுடன் பீத்த மஞ்சள் நிற கௌசேய பட்டு வாசச ஆடைகளை அணிந்து கொண்டு கிரீடங்களுடனும் குண்டலங்களுடனும் லச ஜொலிக்கும் லச புஷ்கர மாலின தாமரை பூமாலைகளுடன் சர்வே நீங்கள் எல்லோரும் மேலும் நூதன வாயச மிகவும் இளமையுடன் கூடிய சர்வே நீங்கள் எல்லோரும் சாரு மிகவும் அழகுடைய சதுர்புஜக 4 கைகளுடன் கூடிய தனுகு வில் நிஜங்க அம்புராத்தூன் அசி வாழ் கதை சங்கு சக்கரம் அம்புஜ தாமரை ஸ்ரீய அலங்கரிக்கப்பட்டு எல்லா திசைகளிலும் இருமிர இருள் இல்லாதபடி ஆலோகா அசாதாரண ஒளியை கூர்வந்து வீசிக்கொண்டு ஸ்வேன உங்களுடைய தேஜஸ் காந்தியோடு கிமர்த்தம் என்ன காரணம் தர்மபாலஸ்ய தர்மத்தின் காவலரான யமராஜனின் கிங்கரான் சேவர்களான இல்லை நிஷேத எங்களை தடுக்கிறீர்கள். மொழிபெயர்ப்பு பொருளுரை சில பிரபதக்கு ஜெய். அந்த யமதூதர்கள் கூறினர், உங்களுடைய கண்கள் தாமரையின் இதழ்களைப் போலவே உள்ளன. மஞ்சள் பட்டாடைகள் அணிந்தும் தாமரை பூ மாலைகளில் அலங்கரிக்கப்பட்டும் அழகுமிக்க கிரீடங்களை தலைகளிலும் குண்டலங்களை காதுகளிலும் அணிந்தும்
நீங்கள் அணிந்தும் எல்லோரும் உள்ள நீங்கள் எல்லோரும் என்ன மாதாஜி? இல்ல நீங்க அங்க எல்லோரும் புத்திழமையுடன் காட்சியளிக்கிறீர்கள். நீங்கள் எங்களுடைய 4 நீண்ட கைகளும் வில்களும் அம்புரா தூண்களும் வாள்களும் கதைகள் சங்குகள் சக்கரங்கள் மற்றும் தாமரைகள் ஆகியவற்றால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. உங்களுடைய காந்தி அதன் அசாதாரணமான பிரகாசத்தினால் இந்த இடத்தின் இருளனை போக்கிவிட்டது. நீங்கள் ஏன் இப்பொழுது எங்களை தடுக்கிறீர்கள்? பொருளுரை: ஓர் அந்நியன் நமக்கு அறிமுகப்படுத்திய பின் அவனுடைய நடை உடை பாவனைகளை கொண்டு அவனது அந்தஸ்தை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். எனவே முதன் முறையாக விஷ்ணு தூதர்கள் வியப்படைந்தனர். உங்களுடைய தேக அம்சங்களிலிருந்து நீங்கள் உயர்ந்த புருஷர்கள் போல் காணப்படுகிறீர்கள். உங்களுடைய வேதங்களின் பிரகாசத்தினால் இந்த நிஜ உலகின் இருளையும் போக்கக்கூடிய மேலுலக சக்தியை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். அப்படி இருக்க நீங்கள் ஏன் கடமையை செய்வதிலிருந்து எங்களை தடுக்கிறீர்கள் என்று அவர்கள் கேட்டனர். யமதூதர்கள் தவறுதலாக அஜாமிளனை பாவம் செய்தவன் என்று கருதிவிட்டனர் என்பது பிறகு விளக்கக்கூடும். அவன் தன் வாழ்க்கை முழுவதும் பாவம் செய்து வந்த போதிலும் நாராயணா என்ற புனித நாமத்தை இடையராது ஜெபித்து தூய்மை அடைந்து விட்டான் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. அதாவது வைஷ்ணவனாக இருந்தாலல்லாது ஒரு வைஷ்ணவனின் செயல்களை ஒருவனால் புரிந்து கொள்ள முடியாது. வைகுண்ட லோகவாசிகளின் ஆடையும் தேக அம்சங்களும் இஸ்லோகத்தில் நன்கு விவரிக்கப்பட்டுள்ளன. மாலைகளாலும் பட்டாடைகளாலும் அலங்கரிக்கப்பட்டுள்ள வைகுண்ட வாசிகளுக்கு வெவ்வேறு ஆயுதங்களுடன் கூடிய 4 கைகள் உள்ளன. இவ்வாறாக இவர்கள் கவனத்தை கவரும் வகையில் பகவான் விஷ்ணுவை ஒத்திருக்கின்றனர். அவர்கள் ஸ்வரூப முக்தி பெற்றிருந்த காரணத்தினால் நாராயணரை போன்ற அதே தேக அம்சங்களை கொண்டிருந்தனர். ஆயினும் அவர்கள் சேவகர்களாக நடந்து கொண்டனர். வைகுண்ட வாசிகள் அனைவரும் நாராயணர் அல்லது கிருஷ்ணர் தான் தங்களுடைய எஜமானர் என்பதையும் தாங்கள் அவருடைய தொண்டர்கள் என்பதையும் நன்கு அறிவர். அவர்கள் அனைவரும் தன்னுணர்வு பெற்ற நித்திய முக்தர்களாவர். நாராயண ரூபத்தில் உள்ள அவர்கள் தங்களை நாராயணர் அல்லது விஷ்ணு என்று கூறிக்கொள்ளக்கூடும். என்றாலும் அவர்கள் ஒருபோதும் அப்படி செய்வதில்லை. அவர்கள் எப்பொழுதும் கிருஷ்ண உறவினர்களாக இருந்து கொண்டு விசுவாசத்துடன் பகவானுக்கு தொண்டு செய்கின்றனர். வைகுண்ட சூழ்நிலை இப்படித்தான் இருக்கும். அதுபோலவே ஸ்ரீ கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் மூலமாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சிரத்தையுடன் சேவை செய்யும் முறையை கற்றுக்கொள்பவன் எப்பொழுதும் வைகுண்ட லோகத்திலேயே இருப்பான். ஜட உலகுடன் அவனுக்கு எவ்வித தொடர்பும் இருக்காது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயசலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं ददति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिकान्त राधकान्त नमस्तुते. तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. पञ्चकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद
श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। मूगं करोति वाचालं भङ्गुं लङ्घयते गिरिं, यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं श्रीकृष्ण चैतन्य ईश्वरम्। ओके, निःसंशया म्रियमाणस्य मुगदो हरिकीर्तनं, पर्तुर्नाम महाराज पार्षदः सहसादपन्। அரசே, மரண வாயிலிருந்து அஜாமலனின் வாயிலிருந்து தங்கள் எஜமானரின் புனித நாமம் பெறும் பயத்தின் காரணத்தால் குற்றமென்று உச்சரிக்கப்பட்டதை கேட்ட விஷ்ணு தூதர்கள் உடனே அங்கு வந்து சேர்ந்தனர் இல்லையா. இப்போ இந்த பேக்ரவுண்ட் ஸ்டோரி நமக்கு நன்னாவே தெரியும் இல்லையா. முன்றொரு காலத்தில் அதாவது என்ன நகரம் அது, ஒரு நிமிஷம், கன்னௌஜ் இல்லையா. கன்னௌஜ் எனக்கூடிய இடத்துல வந்து ஒரு பிராமணர் குடும்பம் இருந்தது. அதுல வந்து பெற்றோர்கள் இருவருமே வந்து வைஷ்ணவர்கள். ஆக்சுவலி அவங்களுடைய பக்தி தொண்டுக்கு இந்த அவருடைய மகனா இருக்கக்கூடிய அஜாமிலன் வந்து எப்பொழுதுமே வந்து உதவி புரிந்தார். அதுதான் அவன் செய்த அஜ்ஞான சுக்ருதி. சின்ன ஒரு பக்தி தொண்டு பண்ணியிருந்தாலும் அவர்களை பிற்காலத்துல பேராபத்துல இருந்து பகவான் வந்து ரட்சிக்கிறார் என்பதற்கு அஜாமிலனுடைய கதையே வந்து ஒரு பெரிய உதாரணம். சோ அவ்வாறு அவன் காட்டிற்கு வந்து மலர்கள் பறிக்க செல்வதற்கோ அதாவது செய்வதற்கு போகும்போது அங்கே ஒரு விலை மாது வந்து ஒரு நபருடன் இருந்த, அதாவது கண்ணால பார்த்த காட்சி, அவன் அந்த விலை மாதுவோடவே சென்று விட்டான். அதுதான் புலன்களுடைய சக்தி. ஒரு சக்தி வாய்ந்த புலன் வந்து எப்படி வேணாலும் இழுத்துட்டு போயிடும்ன்றத வந்து அஜாமிலனுடைய கதையில இருந்து நாம் தெரிஞ்சுக்கணும். இவந்தோ அவன் வந்து பிராமணிக்கல் எல்லாமே வந்து கல்டிவேட் பண்ணியிருந்தாலும் கூட இந்த புலன் என்ன பண்ணும், மனசை வந்து அடக்கிவிடும். ஆசை எனக்கூடிய விதையை வந்து அது விதைத்து விடும். சோ அதனால அவன் அவ்வாறே அவனுடைய வாழ்க்கையை வந்து இந்த அஜ்ஞானத்துல அவன் எத்தனை ஆண்டுகள் கழித்தான், 88 ஆண்டுகள் கழித்தான் இல்லையா. 88 வயதுல கூட ஒரு குழந்தையை பெற்று இருக்கக்கூடிய அந்த நபர் வந்து அவர் வந்து எப்படி வந்து இந்த புலன் நுகர்ச்சியில வந்து அடர்ந்த நிலையில இருந்திருப்பார் என்பதை நாம புரிந்து கொள்ள முயற்சி பண்ணணும். ஓகே, அப்படிப்பட்ட ஒரு அஜ்ஞானத்தில் இருந்ததாலதான் அவன் என்ன செய்தான், பிராமண குலத்தில் பிறந்தும் கூட பிராமணருடைய அந்த இயல்புகள் எல்லாம் அவன் பெற்றிருந்தும் கூட அவன் தாய் தந்தையரை வந்து விரட்டி அடிச்சுட்டான் இல்லையா. சோ மேலும் வந்து இந்த விலை மாதுவோடையே அவனுடைய வாழ்க்கையை வந்து அவன் வந்து கழித்தான். அவ்வாறு அவன் 10 பிள்ளைகளை ஈன்றெடுத்தான். அதுல கடைசியா இருக்கக்கூடிய மகனுக்கு மட்டும் நாராயணா எனக்கூடிய நாமத்தை வைத்தான். சோ அந்த நாராயணா எனக்கூடிய நாமம் எதனால் அவனுக்கு வழங்கறதுக்கான, அதுவுமே பகவானுடைய அனுகிரகம் தான். இல்லைன்னா அவனால அந்த நாமத்தை வந்து அவன் கண்டிப்பாக வைத்திருக்க முடியாது. அவன் சிறு பிராயத்தில் செய்த சிறிய பக்தி தொண்டு பிற்காலத்துல அந்த பிள்ளையை நாராயணா நாராயணான்னு அழைக்கக்கூடிய அந்த ஒரு பிராப்தத்தை அவன் பெற்றான். பகவானுடைய புனித நாமங்களுடைய மகிமையை நாம் இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். அதனால்தான் பகவானுடைய புனித நாமங்கள் வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட அழுக்கையுமே வந்து நம்மளை விட்டு களையும் என்பதற்காகத்தான் இந்த கலியுகத்துக்கே வந்து யுக தர்மமா இருக்கக்கூடிய சங்கீர்த்தனமா இருக்கக்கூடிய புனித நாமங்களை ஜெபிங்கோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேத சாஸ்திரங்களிலுமே அதுதான் நமக்கு எடுத்துரைக்கப்படுகிறது. ஆனா நாம் அதற்கான நேரத்தை வந்து கரெக்டா ஒதுக்க வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ஒண்ணுதான் நமக்கு கடைசிக்கு ரட்சணை கொடுக்க வல்லது அப்படிங்கறது வந்து நாம புரிஞ்சுக்கணும். பகவானுடைய புனித நாமங்களை ஜபிக்கணும். அது நமக்கு தூய்மையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம எல்லார்கிட்டயுமே இருக்கு காம, குரோத, லோப, மோக, மத, மக்ஷரம், இப்படிப்பட்ட தீய குண சுபாவங்கள் அப்பொழுது நமக்கு தலை தூக்கி கொண்டிருந்தாலும் இந்த புனித நாமங்கள் வந்து நம்மளை வந்து புனிதப்படுத்தும். அப்படிப்பட்ட சுபாவத்திலிருந்து நம்மளை வந்து விலகி வைக்கிறதுக்கான மார்க்கத்தை வந்து அந்த புனித நாமங்கள் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படி இருக்கக்கூடிய கட்டத்துல வந்து அஜாமிலன் வந்து மரண வாயில இருக்கான்றதே அவனுக்கு விளங்கல. 88 வயசாயிடுத்து, இனிமே மரணம் தன்னை நெருங்க போகுது. அதுதான் அஜ்ஞானம். யார் ஒருத்தர் புலன் நுகர்ச்சியில வந்து ஈடுபடுகிறாங்களோ கடைசி வரைக்கும் எதுவுமே வந்து பிரம்மச்சரியத்துல வந்து 25 ஆண்டுகள் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கணும். 25 ஆண்டுல இருந்து 50 வரைக்கும் வந்து வாழ்க்கையில வந்து நம்ம வந்து கிரகஸ்த வாழ்க்கையை வந்து அனுபவிக்கணும். அதுதான் அதாவது வேத சாஸ்திரங்கள் நமக்கு வழங்க இருக்கக்கூடிய
காலகட்டங்கள். 50 வயதுக்கு ஆன பிறகு வந்து நாம பகவானுக்கு தொண்டு புரியறதுக்கான மார்க்கத்தை வானப்பிரஸ்த நிலையில ஏற்படுத்திக்கணும். 75 ஆண்டுகளுக்கு மேல வந்து சந்நியாசத்தை வந்து உடல் ரீதியா, மன ரீதியா இல்லையா, அதாவது எண்ண ஓட்டங்கள் ரீதியா நாம வந்து இப்ப கலியுகத்துல நம்ம போய் காட்டுல உட்காந்து ஜபம் பண்ண முடியாது, காட்டுல உட்காந்து தவம் பண்ண முடியாது. சோ வீட்டுல இருந்துட்டே நாம வந்து மனதளவுல வந்து அதாவது பகவான் மீது பக்தி கொண்டால் மற்ற பௌதீக இச்சைகளிலிருந்து நாம வந்து விலக்கப்படுவோம். தானாகவே விலக்கிவிடும் நம்மகிட்ட இருந்து. தேவையற்றது எல்லாமே நம்ம விலக்கணும். இல்லைன்னா தேவையானது நமக்கு கடைசி வரைக்கும் கிடைக்காமலே போயிடும். அஜாமிலன் எந்த அளவுக்கு அஜ்ஞானத்தில் இருந்தான்னா அந்த வேசியோடு அவன் வாழ்ந்த வாழ்க்கை அவனை வந்து கொலை, கொள்ளை, ஏமாற்றுதல் இல்லையா, இப்படிப்பட்ட அவன் செய்யாத பாவங்களே கிடையாது. அதுதான் புலன் நுகர்ச்சியினுடைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா ரிசல்ட் இல்லையா. சோ ஒருத்தருடைய உந்துதல் வந்து அதாவது வாச்சோ வேகம், மனசா குரோத வேகம், ஜிவ்வா வேகம், உதரப்பிரஸ்த வேகம் இல்லையா. மனதை ஃபர்ஸ்ட் வாக்கை கட்டுப்படுத்தணும் இல்லையா, அதுக்கப்புறம் மனசு இல்லையா, அதுக்கப்புறம் புலன்கள், இதெல்லாமே வந்து நாம கட்டுப்படுத்தணும். இங்க வரக்கூடிய வாக்குல வந்து தூய்மை இல்லை என்றால் மற்ற எதுவுமே வந்து தூய்மை இருக்காது. இதை வந்து நாம நன்னா புரிஞ்சுக்கணும். அதனாலதான் பேசக்கூடிய வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா வார்த்தைகளுக்குமே ஒரு வைப்ரேஷன் உண்டு. ஓகே, அது கண்டிப்பாக பலிக்கும். நாம யாரைக்குமே வந்து வாழ்த்துக்கள் தான் சொல்லணும். ஓகே, அந்த ஒரு பாவத்தை நம்ம கொண்டு போனோம். நாம யாருக்காவது வாழ்த்து சொன்னோம்னா அதுல இருக்கக்கூடிய பலன் வந்து நமக்கும் வந்து சேரும். சொல்பவர்களுக்கும் உண்டு, வழங்குபவர்களுக்கும் உண்டு, எடுத்துக்கொள்பவர்களுக்கும் உண்டு. அதே மாதிரி நம்ம வந்து இது யாரையாவது நம்ம சபித்தோம் என்றாலும் அந்த பாதியுமே நாம தான் கஷ்டப்படுவோம். பாதிதான் அவங்க கஷ்டப்படுவாங்க. ஆனா பாதி கர்மம் அவங்களுடைய கர்மத்தோட இணைந்து நாம கஷ்டப்படுவோம். அதனால வந்து ஆன வரைக்கும் நம்முடைய வாயில வரக்கூடிய வார்த்தைகள் வந்து அடுத்தவங்களுடைய நலனுக்காக, நமக்கு பிடிக்கலனாலும் பரவாயில்ல, தட் இஸ் செகண்ட். இங்க வெறுப்புக்கெல்லாம் எந்த இடமே கிடையாது. யாருமே வந்து பெர்ஃபெக்ட் கிடையாது இல்லையா. அதனால வந்து யாருமே நம்ம ஜட்ஜ் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. ஓகே, மனசுலான வாழ்த்துறதுக்கு வந்து ஜட்ஜ்மெண்டல் பண்ணி நம்ம வந்து வாழ்த்த வேண்டிய அவசியம் கிடையாது. ரெஸ்பெக்டிவ் ஆஃப் வாட் எவர் பொசிஷன் அவங்கள வந்து நாம அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிற அந்த மனசு அது சொல்ல முடியலையா, சைலண்டா இருக்கிறது பெட்டர். ஏன்னா அவனுடைய கர்மத்தோட நாம இணைய வேண்டாம். இப்படி அஜாமிலன் வந்து அந்த மரண படுக்கையில படுத்துட்டு இருக்கான் இல்லையா. அங்கே அவனை வந்து யமதூதர்கள் வந்து பிடிக்கிறாங்க இல்லையா. அவனுடைய ஹிருதயத்துல இருக்கக்கூடிய ஆத்மாவை இழுத்து எடுக்கிறாங்க. எப்படி பாசிங் அவே ஃப்ரம் த பாடி என்றது இந்த 2-3 ஸ்லோகத்துல நல்லாவே தெரியுது. எப்படி நாம பிராணனை விடுறோம் அப்படிங்கறத வந்து இந்த ஸ்லோகங்கள்ல நம்ம கண்டிப்பா பார்க்கலாம் இல்லையா. எஜமானரின் புனித நாமத்தை பெரும் பயத்தின் காரணத்தால நமக்கு ஏதோ ஒரு ஆபத்து வருதுன்னா நாம யார் மீது அன்பு கொண்டிருக்கிறோமோ அவங்களுடைய பேரை தான் நம்ம கண்டிப்பா கூப்பிடுவோம் இல்லையா. கணவனா இருந்தா, மனைவியா இருந்தா, சோ அவங்கவுங்களுடைய நாமங்களை தான் அவங்க வந்து நம்ம கண்டிப்பா கூப்பிடுவோம் இல்லையா. அதனால இங்கே நாராயணா என்ற நாமத்தை தன் மகனுக்கு அவன் வந்து சூட்டியதால அந்த குழந்தைய வந்து நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறான் ஆக்சுவலி இல்லையா. ஆனா உண்மையிலேயே அது பகவான் நாராயணரை குறிக்கிறது என்பது வந்து அப்படிப்பட்ட ஒரு இது நாலேஜ் அவனுக்கு இல்லை. சோ அவனுடைய பிராணன் போகக்கூடிய சமயத்துல வந்து யார் ஒருத்தர் பகவானுடைய நாமத்தை சொல்கிறார்களோ அவர்களை வந்து விஷ்ணு தூதர்கள் வந்து அழைத்து செல்வார்கள் அப்படிங்கிறது வந்து சாஸ்திர விதிகள் இல்லையா. இப்படி அவர் வந்து பயத்தின் காரணமாக தன்னுடைய மகன் தன்னை ரட்சிக்கட்டும்ன்ற அன்பின் காரணமாக தான் சொன்னான் இல்லையா. குற்றமின்றி நாம ஜபங்கள் வந்து குற்றமின்றி சொல்லணும்னாக்கா மனதை நாம ஜபங்கள் மீது ஆழ்த்தி நாம வந்து நாம ஜபங்கள் செய்யணும். அப்பதான் அது குற்றமின்றி பகவானுடைய திருவடிகளை எண்ணி பகவானுடைய லீலைகளை எண்ணி நாம வந்து பக்தி கொள்ளணும். புனித நாமங்கள் சொல்வதுமே அப்படிதான் இருக்கணும். அதுதான் குற்றமற்ற நாமம். ஓகே, இங்கேயும் அவன் வந்து பயத்தின் காரணமாக பகவானுடைய நாமத்தை வந்து அவன் வந்து உச்சாரினான். உடனே விஷ்ணு தூதர்கள் அங்கு வந்து விட்டனர். ரொம்ப அழகான ஒரு இந்த கட்டம் இது. இனிமே விஷ்ணு தூதர்களுக்கும் யமதூதர்கள் நடுவுல வந்து வாக்குவாதம் நடக்கும் பாருங்க. ஸ்ரீ விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகுரார் ஆச்சாரியா சொல்றார், ஹரி கீர்த்தனம் நிஷம்யாபதன் கதம்பூதஷ்ய பர்த்துர் நாம புருவதக என்ற வாக்கியத்திற்கு பின்வருமாறு கூறுகிறார். ஆக்சுவலி அஜாமிலன் நாராயணரின் புனித நாமத்தை உச்சரித்ததால் விஷ்ணு தூதர்கள் அங்கு வந்தார்கள். அவன் நாராயண நாமத்தை ஏன் உச்சரித்தான் என்று அவர்கள் கருத்தில் கொள்ள, அது அந்த ஜட்ஜ்மெண்டல் போக மாட்டாங்க. ஹைலி எலிவேட்டட் பீப்புள் வந்து எப்பவுமே ஒருத்தர் வந்து அவங்களுடைய பாவ புண்ணியங்களை அனலைஸ் பண்றதோ இல்ல வந்து அதாவது ஒரு நல்ல ஒரு தூய பக்தி தொண்டுல ஒரு யோக நிலையில நிலை பெற்றவங்க வந்து அடுத்தவங்களுடைய ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடிய விஷயம் பண்ணவே மாட்டாங்க. ஸோ இதை வந்து நம்ம அப்சர்வ் பண்ணணும்.
ஏன் பண்ண மாட்டாங்கன்னா அந்த மாதிரி நம்ம செயல் செய்யும் பொழுது அவனுடைய பாவ கர்மத்திலையும் நாம பின்னி பிணைகின்றோம். அப்போ அவருடைய அந்த நல்ல ஒரு குணாதிசயங்கள் இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ், அவங்களுடைய புண்ணியங்கள், அதை கொண்டு அவர் வந்து பக்தியில முன்னேறதுக்கான மார்க்கம் இதெல்லாம் வந்து தடைப்பட்டு விடும். அதனாலதான் அதிகமாக யோகிகள், ஞானிகள் இவங்க யாருமே அதிகமா பேசவே மாட்டாங்க. நாம தான் புலம்பி தீர்ப்போம். அவங்க ஒரு வார்த்தை தான் சொல்லுவாங்க. ஏன் சொல்லுவாங்கன்னாக்கா அவங்க நம்ம சொல்லியிருக்கிறதெல்லாம் கேட்டுட்டு நமக்கு என்ன நல்ல மார்க்குமோ அது மட்டும் தான் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாமே ஃபில்டர் ஆயிடும். அதனாலதான் நம்ம யாரை பத்தியுமே நாம வந்து அவதூறு பேசவே கூடாது. அந்த நபர் அவதூறு செய்வதாக இருந்தாலும் பேசவே கூடாது. அதை நாம கண்டிப்பா விட்டுறணும். ஏன்னா அவன் கர்மத்தை நாம ஏன் அனுபவிக்கணும்? அட்லீஸ்ட் அந்த லெவலாவது நம்ம அனலைஸ் பண்ணணும் இல்லையா? சோ இங்கே நாராயண நாமத்தை ஏன் இங்க விஷ்ணு தூதர்கள் என்ன குவாலிட்டி, அவன் எந்த கண்டிஷன்ல இருந்து அவன் கூப்பிட்டான்றத வந்து அவங்க கவனிக்கல. பகவான நாமத்தை கேட்ட உடனே அந்த ஜீவனுடைய பிராணன் பிரியக்கூடிய டைம் என்றதால அங்க வந்து அவங்க கரெக்டா வந்து ஆஜராயிட்டாங்க. நாராயணின் நாமத்தை உச்சரிக்கும் பொழுது அஜாமிலன் உண்மையிலே தன் மகனைத்தான் நினைத்துக் கொண்டிருந்தான், பகவானை நினைக்கல. ஆனால் அஜாமிலன் பகவானின் நாமத்தை உச்சரிப்பதை கேட்ட ஒரே காரணத்திற்காக விஷ்ணு தூதர்கள் அவனை காக்கும் பொருட்டு உடனே அங்கு வந்தனர் இல்லையா? த ஹையர் குவாலிட்டி, எப்பவுமே வி ஷுட் திங்க் ஹையர் குவாலிட்டி, பர்ஃபார்ம் ஹையர் குவாலிட்டி இல்லையா? அதாவது சிம்பிள் லைஃபா இருக்கணும் இல்லையா? ஹையர் திங்கிங் இருக்கணும். ஹையர் திங்கிங் என்பது என்ன? உயர்வானவற்றை மட்டுமே யோசிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை பெறணும்னா உயர்வானவை இந்த பிரபஞ்சத்துல எது? பகவானுடைய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான். அது ஒன்றுதான் உயர்வானது. மிக்கிறது எல்லாமே இந்த இடத்துல நம்மள வந்து கட்டுண்ட நிலை ஏற்படுத்தக்கூடிய இழிவானது தான். எதெல்லாம் நம்மள பந்தப்படுத்துதோ அதெல்லாமே லோ தான். எதெல்லாம் நம்மள வந்து விடுதலைக்கான மார்க்கத்துக்கு எடுத்து செல்கிறதோ அதெல்லாம் ஹையர். ஸோ அந்த ஹையர் திங்கிங் தான் நமக்கு எப்பவுமே இருக்கணும். ஆனால் அஜாமிலன் பகவானை நாம உச்சரிப்பதை கேட்ட ஒரே காரணத்துக்காக விஷ்ணு தூதர்களை அவனை காக்கும் பொருட்டு உடனே அங்கு வந்தது. ஹரி கீர்த்தனமானது, அதாவது பகவானுடைய புனித நாமம், ரூபம், லீலைகள், குணங்கள் ஆகியவற்றை புகழ்வதற்காகவே உள்ளது. ஹரி கீர்த்தனம் என்றால் என்ன? பகவானுடைய ரூபங்களை வந்து புகழ்றது இல்லையா? இப்ப நீங்க தசாவதார ஸ்தோத்திரம் எடுத்துட்டீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் என்னது? குளோரிபிகேஷன். ஜெயதேவ் கோஸ்வாமி பாடி இருக்கிறது இல்லையா? ஜெயதேவ் கோஸ்வாமி வந்து ஒரு லைன் எழுதிட்டு அப்படியே மூர்ச்சையா விழுந்துருவாராம். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் வந்து ஆழ்ந்து பகவான் மீது பக்தி கொண்டு அந்த பக்தி நிலையில போயிட்டு அவர் வந்து விழுந்துருவார். மீண்டும் அவரை வந்து எழுந்த பிறகு ஒரு லைன் தான் எழுதுவாராம். அதுதான் அந்த ஸ்டோரி கூட உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து பகவானுடைய புகழார ஜெகநாதரை பற்றி எழுதும் பொழுது அவர் வந்து எஸ்பெஷலி வந்து ஜெகநாதருடைய சயன ஆரத்தி ஸ்ரிதகமலா, ஓகே, அந்த லைன் வந்து பாத்தீங்கன்னாக்கா சொல்லும் பொழுது அவர் வந்து ஒரு லைன் எழுதுவாராம். அதாவது தறி நெய்யறவங்க, அந்த தறி நெய்யறவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா எழுதிண்டே இருக்கும்போது சொல்லும் ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. சோ அந்த புனித நாமங்கள், அவருடைய லீலைகள், மகிமைகள் எல்லாம் எழுதும் பொழுது அவர் வந்து 2 வரிய ஒரு வரி எழுதுறதுக்கே மூர்ச்சை ஆயிடுவாராம். ஸோ இப்படி அவர் வந்து எழுதாமலே வந்து இருக்கும் பொழுது ஜெகநாதர் தான் வந்து அதை முடிச்சு வச்சாருன்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டோரி உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். மூர்ச்சையா விழுந்த பொழுது அவர் வந்து அவருடைய அவதாரமே கொண்டு, அவருடைய ரூபத்தை கொண்டு ஜெகநாதர் வந்து மிச்சம் இருக்கிறது எல்லாமே எழுதி வச்சுட்டு போயிட்டாராம், சொல்லிட்டு போனாராம். அது பிரகாரம் எல்லாம் முடிஞ்ச உடனே இது ரைட்டா தப்பான்னு அனலைஸ் பண்ணிட்டு வரணும்னு குளிக்க போயிட்டு வந்தவர் வந்து அந்த ஜெயதேவ் கோஸ்வாமி வந்து பார்த்தா அந்த பாடல் முடிஞ்சிருக்கிறத பார்த்து நான் எழுதலையே, நான் சொல்லலையே அப்படின்னும் பொழுது அங்கே ஜெகநாதர் ஆல்ரெடி வந்து அவருடைய மனைவி வந்து இன்னும் சிரேஷ்டமானவர் அவங்க இல்லையா? ஜெகநாதர் வந்து வீட்டுக்கு வந்தப்ப இப்பதானே இவர் இங்க இருந்தாரு, எங்க போனாரு, மறுபடியும் இப்போ வந்துட்டாரு, குளிச்சுட்டு வந்துட்டாரு, அவருக்கு எல்லாமே வந்து உணவெல்லாமே பரிமாறி விட்டு ஜெகநாதர் வந்து ஜெயதேவ் கோஸ்வாமி ரூபத்துல வந்து உணவெல்லாம் ஸ்வீகரிச்சுட்டு கிளம்பிடுவார். ஸோ அப்போ இப்பதானே அவர் போனாரு, மறுபடியும் இப்ப எப்படி இவர் குளிச்சுட்டு வந்தாருன்னு அவங்க வைஃப் வந்து யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அப்புறமா தான் அவருக்கு வந்து தெரிய ஆரம்பிக்குது. ஏன்னா அவங்க அதாவது பதிவிரதா தன்மையில அவ்வளவு சிரேஷ்டமானவங்க அவங்க வைஃபு. தனக்கு கிடைக்காத பாக்கியம் தன்னுடைய மனைவிக்கு கிடைச்சதுன்னு சொல்லிட்டு சாஷ்டாங்கமா அந்த ஜெயதேவ் கோஸ்வாமி வந்து தன்னுடைய மனைவியினுடைய பாதங்களே விழுந்துட்டாராம். சோ அப்படின்னா என்ன அர்த்தம்? பகவானுக்கே பரிமாறக்கூடிய அந்த பாக்கியத்தை வந்து அவருடைய மனைவி பெற்றார் இல்லையா? மேலும் வந்து அந்த பாடலும் நிறைவு பெற்றது எண்ணி அவ்வளவு வந்து இந்த ஜெயதேவ் கோஸ்வாமியுடைய எழுத்துக்களை வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து அங்கீகரிச்சதா வந்து சொல்லப்படுகிறது இல்லையா? இப்படி பகவானை புகழ ஆரங்களுக்கு வந்து என்றைக்குமே அந்த மகிமைக்கு வந்து அவங்க 2 பேரும் சமகாலத்தவர்களா மாதாஜி? ஒரே காலத்துல இல்ல ஜெயதேவ் கோஸ்வாமி அவர் காலம் முடிந்துதான் சைத்தன்ய மகாபிரபு வந்தார்.
ஆனா அவருடைய எழுத்துக்கள் வந்து அவரை வந்து ஸ்ரீமத் பாகவதம் பகவானுடைய ஜெகநாதருடைய புகழாரங்கள் எல்லாம் பாடி பாடி அதை உணர்ந்து பகவான் ஸ்வயம் சைத்தன்ய மகாபிரபு இல்லையா, அவருக்கு தெரியாத ஆமா இல்லையா, ஆமா அதனால அதை உணர்ந்தார் ஆக்சுவலி. ஓகே, அங்கீகாரம் என்பது கண்டிப்பா கிடைக்கணும் இல்லையா. சோ அது மாதிரி அவருடைய ஜெயதேவ கோஸ்வாமி வந்து அவருடைய இதை வந்து பக்தியை வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து அங்கீகரித்தார், அவருடைய எழுத்துக்களுக்கு அங்கீகாரம் கொடுத்தார். அதனால சோ அதை வந்து பின்பற்றணும் கூட சொன்னார். ஏன்னா அதுல எழுத்துக்கள் ஜெயதேவ கோஸ்வாமியுடைய எழுத்துக்கள் வந்து நம்ம கருத்து கொண்டு வாசிச்சா நம்ம கண்ணுல கண்டிப்பா தண்ணி வரும். அதாவது பக்தி பாவத்துல இருந்து பக்தியே இல்லாதவங்க கூட அதை வாசிச்சா கூட பக்தி வரும். சோ அதுதான் திருப்பதி சுவாமியை தான் நிறைய பாடியிருக்காரு மாதாஜி. திருப்பதி சுவாமி அதாவது நிறைய அவங்கவுங்களுடைய பக்தியை வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும் இல்லையா. அங்க எங்கே இறைவனுடைய லீலைகள் ரூபம் குணங்கள் எல்லாமே வந்து பாடப்படுகிறது. அங்கே இறைவன் அங்கே இருக்கார். இறைவன் அவர்களை செய்ய வைக்கிறதுக்கான பாக்கியத்தையுமே கொடுக்கிறார். இது அனைத்துமே இறைவனுடைய கிருபைதான். இதை நாம் நன்னா புரிஞ்சுக்கணும். ஓகே, சோ இங்க பார்க்கும் பொழுது அஜாமிலன் பகவானின் ரூபம் குணங்கள் அல்லது உபகரணங்களை புகழவே இல்லை. அவன் புனித நாமத்தை மட்டும்தான் உச்சரித்தான், அதுவும் தன்னுடைய மகனை மனதில் நினைத்துக் கொண்டு. ஆயினும் அந்த உச்சாடனமே அவனுடைய எல்லா பாவங்களையும் அகற்றுவதற்கு போதுமானதாக இருந்தது இல்லையா. நமக்கு வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தடைக்கற்கள் அனைத்துமே எதனுடைய காரணம்? அதாவது பாவங்களுடைய காரணம் தான். நமக்கு அநேக தடைக்கற்கள் வாழ்க்கையில் ஏற்படுகிறது என்றால் அது அனைத்துமே பாவங்களுடைய அதாவது ரெப்ரசன்டேஷன் தான். சோ அந்த பாவங்களை எல்லாம் நம்ம வந்து கரைக்கணும்னா புனித நாமங்கள் தான் கவுண்டர் ஆக்ஷனே, வேற எதுவுமே கிடையாது, சொல்யூஷன் எதுவுமே கிடையாது. பகவானுடைய நாமத்தை சொல்றதை தவிர நமக்கு வேற எதுவுமே ஹரே நாம ஹரே நாம இவ கேவலம் கலவு நாஸ்தியம் இல்லையா. சோ அதுதான் இந்த கலியுகத்துல வந்து 2 நிமிஷம் ஃபேன் போட்டு கலியுகத்துல வந்து நமக்கு வந்து ஒரே சொல்யூஷன் வந்து ஹரிநாமம் ஒன்றுதான், ஹரிநாமத்தை தவிர நமக்கு வேற என்றுமே கிடையாது அப்படிங்கறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். ஓகே, சோ அவனும் அவ்வாறு உச்சரித்த போதுதான் விஷ்ணு தூதர்கள் வந்தனர். இது தொடர்பாக சில விஜய பின்வருமாறு கருத்துரைக்கிறார். அனேன புத்திர ஸ்நேகம் அந்தரேனா பிரசீனா துஷ்ட பலாத் உத்பூதயா பக்தயா பகவான் நாம சங்கீர்த்தனம் கிருதம் இது நியாயதே. அஜாமிலன் தன் மகனிடம் கொண்டிருந்த அளவுக்கு அதிகமான பற்றின் காரணத்தால் நாராயண நாமத்தை உச்சரித்தான். எனினும் நாராயணக்கு பக்தி தொண்டு செய்த இருந்த அவனது கடந்த கால நல்ல அதிர்ஷ்டத்தில் அஜ்ஞான சுக்ருதி இல்லையா காரணத்தால் அவன் முழு பக்தியுடனும் குற்றங்கள் இன்றியும் நாம ஜபத்தை அவன் தெளிவாக உச்சரித்தான். இதுதான் ரொம்ப முக்கியம். நாம் எல்லாரும் கூட வந்து அதாவது மௌனமா இருந்து நாம ஜபங்கள் சொன்னா எப்பயாவது ஒரு காலகட்டத்துல வந்து கண் அயரக்கூடிய அந்த இது வந்துடும். அதனாலதான் நம்ம நாம ஜபங்களை வாய் விட்டு சொல்லணும், நம்ம காதுக்கு கேட்கிற அளவுக்கு சொல்லணும். அது எப்பவுமே நமக்கு நல்லது, போக்கஸா இருக்கும். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. தயவு செய்து மியூட் பண்ணிட்டு இருங்கோ, நடுநடுல டிஸ்ட்ராக்ஷன். ஹரே கிருஷ்ணா. விகர்ஷதோ அந்த ஹிருதயா தாசிபதிம் அஜாமிலன் யம பிரேஷாயன் விஷ்ணு தூதா வாரயாம் ஆஷு ஓஜசா. யம தூதர்கள். சோ நம்ம ஆல்ரெடி பகவத்கீதையில கூட படிச்சிருக்கோம். மரணிக்கும் தருவாயில் நாம் எதை அதிகமாக பழகி இருப்போம், எதை அதிகமாக எண்ணி இருப்போம், அதுதான் வெளிப்படும். ஓகே, எனக்கு ஜாமுன் தான் நிறைய பிடிக்கும்னு சொல்லி என் மனசுல வந்து அதை தான் மனசுல பதிஞ்சு எக்ஸாம்பிள் சொல்றேன் இல்லை, என்னுடைய கணவர் தான் எனக்கு பிடிச்சவர் அப்படின்னு நினைச்சுட்டே நான் இருந்தேன்னா அடுத்த ஜென்மத்துல ஆணாக பிறக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கும். ஓகே, அதே மாதிரி என்னுடைய மனைவி தான் எனக்கு ரொம்ப பிடிச்சவ அப்படின்னு நினைச்சாக்கா கண்டிப்பாக அந்த அம்சத்தை கொண்டே நாம வந்து அடுத்த ஜென்மத்துல பிறவி எடுப்போம், பெண்ணாக பிறப்போம். அதனால்தான் மரணிக்கும் தருவாயில வந்து இறைவனுடைய நாமங்களின் இறைவனை எண்ணக்கூடிய அந்த பக்தி வந்து நமக்கு இருந்தா அது ஒரு நாள்ல வராது. எத்தனை ஆண்டுகள் பழகினாதான் அது ஆழமான மனசுல பதிய ஆரம்பிக்கும். ஆனால்தான் நாம ஜபங்களை சொல்லுங்கன்னு சொல்றதுக்கான காரணமும் இதுதான் இல்லையா. சோ அந்த தாசியின் கணவனான அஜாமிலனுடைய ஆத்மாவை அவனுடைய ஹிருதயத்திலிருந்து வெளியே இழுத்து கொண்டிருந்தார்கள் யாரு? யமதூதர்கள். ஆனால் கம்பீரமான குரல்களால் விஷ்ணு தூதர்கள் அவர்களை தடுத்து நிறுத்தினர். அப்படிங்கிற ஆடியன் பாத்தீங்கன்னா எப்பவுமே ஆன்மீகத்திற்கு வந்து ஒரு மகத்துவம் உண்டு, அதற்கு வந்து ஒரு ஆற்றலும் உண்டு. சோ விஷ்ணு தூதர்கள் வந்து
அந்த யம தூதர்களுடைய இதுக்கு அவங்களை காட்டிலும் மேன்மையான ஒரு கம்பீரமான ஒரு குரலை அவர்கள் பெற்றிருந்தார்கள். ஏன் சொல்லுங்க? பிகாஸ் அவங்க எல்லாருமே பகவானுடைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருடைய பக்தர்கள், ஹிருதயத்துல எப்பொழுதுமே பகவானை ஏந்தி இருப்பவர்கள். அந்த ரூபத்தை கூட அவங்க வந்து இந்த அடுத்து வரக்கூடிய ஸ்லோகத்துல வந்து ரொம்ப அழகா விவரிச்சிருக்காங்க இல்லையா? சோ கௌஸ்துபன்றன் மஞ்சள் வண்ண ஆடை இல்லையா? சோ பகவானுடைய அந்த அந்த மேல இருக்கக்கூடிய முக்குட்டு இந்த எல்லாமே இருக்கு. பகவானுக்கும் இவர்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்கும்? கௌஸ்துப மாலை இருக்காது இல்லையா? ஸ்ரீவர்ஷங்குரி இருக்காது. இந்த மாதிரி வந்து சில மெயின் திங்ஸ் வந்து அவங்களுக்கும் வந்து இந்த விஷ்ணு தூதர்களுக்குமே விஷ்ணு பக்தர்களுக்குமே வந்து வித்தியாசம் இருக்கும். ஓகே, பகவான் விஷ்ணுவின் திருவடிகளில் சரணடைந்துள்ள ஒரு வைஷ்ணவர் பகவான் விஷ்ணுவின் தூதர்களால் எப்பொழுதும் பாதுகாக்கப்படுகிறார் இல்லையா? எந்த சமயத்திலுமே ரட்சணை உண்டு என்பதுதான் நாம் இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். அஜாமிலன் நாராயணரின் புனித நாமத்தை உச்சரித்ததால் விஷ்ணு தூதர்கள் உடனடியாக அந்த இடத்திற்கு வந்தது மட்டுமின்றி அஜாமிலனை யம தூதர்கள் தொடக்கூடாது என்ற உத்தரவையுமே அவர்கள் பிறப்பித்தனர். விஷ்ணு தூதர்களின் குரல்கள் கம்பீரமாக ஒலித்தன. அத்தாரிட்டி இல்லையா? சோ தட் இஸ் த திங், பவர்ஃபுல். அந்த வாய்ஸ்க்கே வந்து ஒரு பவர் இருக்கும். ஓகே, இவ்வாறாக அஜாமலின் இதயத்திலிருந்து அவனுடைய ஆத்மாவை தொடர்ந்து பறிக்க முயன்றதால் அவர்களை தாங்கள் தண்டிக்க வேண்டி இருக்கும் என்று விஷ்ணு தூதர்கள் தங்கள் குரலால் அவர்களை பயமுறுத்தினர். சோ அஜாமிலனை வந்து நீங்க எடுத்துட்டு போக கூடாது, ஆத்மாவை எடுக்கக்கூடாது அப்படின்ற ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்றாங்க அவங்க. சோ ஆனா யமதூதர்கள் எந்த தவறும் செய்யல இல்ல. யமதூதர்கள் பாவம் செய்யும் ஜீவராசிகளை தண்டிக்கக்கூடிய அதிகாரம் அவங்களுக்கு உண்டு. அவங்களோட ஹிருதயத்துல இருக்கக்கூடிய ஆன்மாவை வந்து எடுத்துட்டு போய் நரக உலகத்துல போடக்கூடிய அந்த இது வந்து அதுதான் அவங்களுடைய டியூட்டி, அவங்களுடைய கடமை அதுதான். சோ மரணிக்கும் வேலை வந்தப்போ அந்த செயலை அவங்க செய்தாங்க. ஏன்னா அஜாமிலன் அநேக விதமான தவறுகளை செய்தவன் தான், குற்றம் இழைத்தவன், பெற்றோரை வந்து வீட்டை விட்டு விரட்டியவன் இல்லையா? ஒரு வேசியோட வாழ்ந்தவன் இல்லையா? அது அவங்களுடைய குடும்பத்தை வந்து அவன் வந்து ரட்சிக்கிறதுக்காக எத்தனையோ பேர் இடத்துல கொள்ளை ஏமாற்றுதல் ஜீவராஜ் தண்டிக்கும் அதிகாரம் உடையவன். ஆனால் விஷ்ணு தூதர்களுக்கு எவரையும் தண்டிக்கும் அதிகாரம் உண்டு. அதாவது தூதர்களையுமே தண்டிக்கக்கூடிய அதிகாரம் வந்து விஷ்ணு தூதர்களுக்கு உண்டு. ஒரு வைஷ்ணவரிடம் தவறாக நடந்து கொண்டால் யமராஜனையும் அவரால் தண்டிக்க முடியும். இன்க்ளூடிங் யமராஜனுக்கு கூட தண்டனை கொடுக்கக்கூடிய சக்தி விஷ்ணு தூதர்களுக்கு உண்டு என்பதை இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. பௌதிக விஞ்ஞானிகளால் உடலுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா எங்க இருக்குன்னு அவங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. ஹிருதயத்துல இருக்கக்கூடிய ஆத்மாவை வந்து காணக்கூடிய சக்தி யாருக்குமே கிடையாது இல்லையா? அந்த ஆத்மாவுடைய அளவே வந்து மிக மிக சிறியது. அப்படிப்பட்ட ஆத்மாவை ஹிருதயத்திலிருந்து எடுக்கிறாங்கன்னா அப்ப கண்டிப்பா எதுக்கு வலியும் வேதனை இருக்கும்ன்றத வந்து இந்த இடத்துல பார்க்கணும். சோ எப்பெல்லாம் அதாவது நாம பகவானுக்கு பக்தி கொள்ளல இல்லையா, அதே மாதிரி பகவான் ஒருத்தர் இருக்காரு என்ற புரிஞ்சுக்கல இல்லையா? சோ வெறுமனே பௌதிக உலக வாழ்க்கை மட்டும்தான் நமக்கு வந்து கடைசி வரைக்கும் என்று நினைக்கக்கூடிய ஒருத்தருடைய இறுதி பிரயாணம் வந்து மிகவுமே வந்து கொடுமையானதாக இருக்கும். ஓகே, வலியும் வேதனையுமே அவர்கள் வந்து அதிகமாக அனுபவிப்பார்கள். ஆனால் இந்த பயிற்சி செய்யக்கூடியவங்க எந்த ஒரு சூழ்நிலையிலுமே வந்து இறைவனை எண்ணக்கூடிய அந்த பிராப்தத்தை பெறும் பொழுது அந்த வலியும் வேதனையுமே அவங்களுக்கு இருக்காது இந்த உடலை விட்டு பிரியும் பொழுது. ஏன் இதை நீங்க ஒரு நாம ஜபத்தை சொல்லும் பொழுதே இதை நீங்க உணரலாம். முழுதுமே இறைவனுடைய திருவழிகளை எண்ணிக்கொண்டு நீங்க ஒரு மாலை நீங்க ஜபம் பண்ணீங்கனாலே உங்களை சுத்தி என்ன நடக்கிறது என்பதை நீங்க கண்டிப்பா மறந்து விடுவீங்க. ஆனா அந்த ஒரு மாலை பண்ற அளவுக்கு போக்கஸ் நமக்கு வரணும் இல்லையா? அதை நீங்க செய்து பாருங்க, தனிமையான இடத்துல உட்கார்ந்து. ஓகே, சோ யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்கன்ற ஒரு காலகட்டம் இருந்தா அமர்ந்து இறைவனுடைய திருவடிகளை மட்டும் மனதுல தாங்கி நீங்க வந்து நாம ஜபம் பண்ணி பாருங்க. யூ வில் ஃபீல் மோர் ரிலாக்ஸ்ட், யூ வில் ஃபீல் மோர் லைட். உங்க உடல் எல்லாமே என்ன நடக்கிறது? நம்ம இறைவனுடைய இடத்துல வந்து அவருடைய திருவடிகளை நம்ம சமர்ப்பிக்கும் பொழுது நம்மளுமே வந்து மனசுல வந்து ஆனந்தம் ஏற்படுகிறது. அந்த ஆனந்தத்தால நம்ம வாழ்க்கையில எத்தனை துயரங்கள் இருந்தாலுமே அது பெரிய பொருட்டாகவே தெரியாது. ஓகே, சோ இதை நீங்க நாம ஜபத்தை பக்குவமா பண்ணா மட்டும்தான் இதை வந்து உங்களால எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். ஓகே, பயிற்சி பண்ணி பாருங்க. அப்ப அதுல இருக்கக்கூடிய டேஸ்ட்டை நீங்க டெவலப் பண்ணீங்கன்னாக்கா அப்புறமா நீங்க யாருமே என்கிட்ட வராதிங்கோ, நான் இதை நாம ஜபம் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணுவீங்க? அன்பு கொண்டு சொல்லுங்க, கத்தி சொல்லாதீங்க. ஒரு இடத்துல வந்து அமர்ந்து நீட்டா போக்கஸ் பண்ணி பண்ணுங்க. அது உங்களுக்கு வந்து பக்குவத்தை கொடுக்கும். அதான் அமர்ந்து நாம ஜபம் சொல்லணும். நம்ம எல்லாரும் நடந்துட்டு எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு நாம ஜபங்கள் சொல்றோம் பாருங்க, தட் இஸ் வேஸ்ட்.
நம்ம சொல்லியும் பிரயோஜனமே கிடையாது. ஓகே, இதுதான் உண்மை. ஆனா இது நம்மளால ஏத்துக்கணும். ஓகே, பௌதிக விஞ்ஞானிகளால் உடலுக்குள்ள உள்ள ஆத்மாவை எங்க இருக்குன்னு அவங்களால எந்த கருவி கொண்டு எந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கொண்டும் வந்து எந்த டாக்டராலையும் கண்டுபிடிக்க முடியாது ஆத்மாவை பத்தி. ஆனால் ஆத்மா இதயத்துக்குள் இருக்கின்றது என்று ஸ்லோகம் தெளிவாக விளக்குகிறது. ஏன்னா யமதூதர்கள் அங்கிருந்தா அந்த ஆத்மாவை வந்து பிடுங்குறாங்க இல்லையா, வெளியேற்றணும் முயற்சிக்கிறார்கள். அது போலவே பரமாத்மாவிய பகவானும் கூட தான் இருக்கார். இந்த மரம் எனக்கூடிய இந்த உடல்ல இருதயத்துல இல்லையா 2 பறவைகள் இருக்கிறது. ஒன்று ஜீவாத்மா, இன்னொன்று பரமாத்மா. வரும்பொழுது என்ன ஆகுனாக்கா அந்த ஜீவாத்மாவை எடுக்கும்பொழுது பரமாத்மாவும் அதனோட வெளியே வந்துருவார் இல்லையா. அததான் இந்த இதுல வந்து சொல்றாங்க. எப்படி எல்லாம் இந்த ஃபேஸ் எப்படி போறதுன்றதை இந்த கதையை கொண்டு நம்ம புரிஞ்சுக்கணும். ஈஸ்வர் சர்வ பூதானாம் ஹிருதயே அர்ஜுன திஷ்டதி, இந்த ஸ்லோகம் கீழே இருக்கு. உபனிஷத்துகளில் பின்வருமாறு கூடப்படு பரமாத்மாவும் தனிப்பட்ட ஆத்மா உடல் என்னும் ஒரே மரத்தில் 2 தோழ பறவைகளாக வாழ்கின்றனர் இல்லையா. இவன் சாப்பிட்டுட்டே இருப்பான் இந்த ஜீவாத்மா, அதுதான் அவனுடைய கர்மங்கள் கர்ம பலன்கள் அனுபவிக்கிறது. அந்த சாட்சி பறவையா அமர்ந்து இருக்கிறது யாரு, அந்த பரமாத்மா. அவர் தான் நமக்கு வந்து அதை உணர்றதுக்கான பக்குவத்தையுமே கொடுக்கிறார். அந்த ஜீவாத்மா ஒரு உடலை விட்டு வேறு ஒரு பரமபுருஷ ஜீவாத்மாவிடம் மிகவும் அன்பு கொண்டிருப்பதால் அந்த ஜீவாத்மா ஓர் உடலை விட்டு வேறு உடலுக்கு செல்லும் பொழுது பகவானும் அதனோடைய செல்கிறார். ஓகே, எனவேதான் பரமாத்மா ஜீவாத்மாவோட நட்பு கொண்டிருப்பதாக கூறப்பட இஸ் த பெஸ்ட் ஃப்ரெண்ட். மேலும் தனிப்பட்ட ஆத்மாவின் இருப்பதற்கு கர்மங்களுக்கு ஏற்ப பகவான் தமது மாயா சக்தி, அதாவது இந்த தேவி மாயா மூலியமா மற்றொரு உடலை அந்த ஜீவாத்மாவுக்கு கொடுக்கிறார். ஓகே, உடலில் உள்ள இதயம் ஓர் இந்திரத்தை போன்று, இது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தான், ஒரு மிஷின் தான். அதை பகவான் எந்திராரூடான மாயையா, அதாவது சொல்றார் ஈஸ்வர சர்வ பூதானாம் இல்லையா ஹிருதயேஷ அர்ஜுன திஷ்டதி, ஹிருதயத்துக்குள்ள இருக்கார் பரமாத்மா இல்லையா. அனைத்து ஜீவராசிகளில ஈஸ்வரா அனைத்தையும் கட்டுப்படுத்துபவர். பிரியமயன் அதாவது ஃப்ரெண்ட் அவர் தான். சர்வபூதானி அனைத்து ஜீவன்களுக்கும் அவர் தான் நண்பரும் கூட இல்லையா. எந்திராரூடானி மாயையா, இந்த ஹிருதயம் எனக்கூடிய அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்திரம் போன்ற இந்த உடல் வந்து ஒரு எந்திரம் இல்லையா. அதுவும் யாரால நமக்கு கிடைக்கப்பெறுகிறது, இந்த மாயா சக்தி மூலியமா நமக்கு கிடைக்கிறது. இது பௌதிக உடல், அதனால்தான் மாயா சக்தி மூலியமா நமக்கு கிடைக்கிறது. அர்ஜுனா, பரமபுருஷர் ஒவ்வொருவரின் இதயத்திலும் இருக்கின்றார். ஜடசக்தியலான ஒரு இதயத்தில் அமர்ந்திருப்பவன் போன்ற அந்த ஜீவராசிகளின் பயணங்களை அவரே வழி நடத்துறார். அவருடைய அப்ரூவல் எல்லாம் எதுவுமே நடக்காது இல்லையா. எந்திரம் என்பது என்னது மோட்டார் வண்டி இல்லையா. இந்த எந்திரம் எனக்கூடிய இந்த உடல் என்னும் எந்திரத்துல வந்து ஓட்டுநர் வந்து தனிப்பட்ட ஆத்மாவாகும். நாம வந்து அந்த டிரைவ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அந்த டிரைவிங்க்கு கைடன்ஸ் யாரு கொடுக்கறது, அந்த பரமாத்மா. இந்த ஆத்மா உடலின் இயக்குனராக அல்லது உரிமையாளராக உள்ளது. ஆனா பரம புருஷர் எல்லா உடல்களிலுமே அவர் தான் பரம இயக்குனர் இல்லையா. பரம புருஷரே ஒருவனது உடல் மாயையின் மூலமாக படைக்கப்படுகிறது. கர்மனா தெய்வ நேத்ரேனா இல்லையா. நம்ம செய்த கர்ம பலங்கிறதுக்கு ஏத்தவாறு இந்த தேவி மாயா என்ன பண்ணுவா, நமக்கு வந்து ஒரு உடலை கொடுக்கிறார். மேலும் இப்பிறவில் ஒருவன் செய்யும் செயலுக்கேற்ப தெய்வி மாயாவின் ஆணைப்படி மீண்டும் மற்றொரு வாகனம் படைக்கப்படுகிறது. தெய்வி ஏஷா குணமயி மம மாயா துரத்தையா இல்லையா. பொருத்தமான நேரத்தில் எந்த காலகட்டத்துல இந்த உடலை விட்டு நாம் இன்னொரு உடலுக்கு போகணும்ன்றது எல்லாமே ஆல்ரெடி டெஸ்டினி வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அந்த உடல் உடனடியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு குறிப்பிட்ட அந்த உடல் என்னும் எந்திரத்துக்குள்ள ஆத்மா பரமாத்மா இருவரும் மாறி செல்கின்றனர், உள்ள செல்கிறார்கள். இதுதான் கூடு விட்டு கூடு பாயும் முறையாகும். இந்த உடல் மாற்றத்தின் போது ஆத்மாவானது யமதூதர்களால் எடுத்து செல்லப்பட்டு ஒரு குறிப்பிட்ட வகையான நரக வாழ்க்கையில் புகுத்தப்படுகிறது. நரகத்துக்கு போகணும்னா அங்க அனுப்பிட்டு அங்கிருந்து அடுத்து எது வரைக்கும் நம்ம சஃபர் ஆகும்னாக்கா, எந்த நிலையில நாம இந்த சஃபரிங்க உணர்றோம் இல்லையா, அது வரைக்குமே. அதுக்கப்புறம் மீதம் பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த இதையுமே வந்து வேறு ஒரு உடலையில போய் நம்ம வந்து திணிக்கப்படும் பொழுது அந்த வரக்கூடிய கர்ம பலனைத்தான் நாம பிறந்த பிறகு அனுபவிக்கிறது. ஓகே, இது அந்த ஆத்மா அந்த அடுத்த உடலில் வாழப்போகும் சூழ்நிலையுடன் பழக்கப்பட்டு விட வேண்டும் என்பதற்காக ஏற்பாடாகும். ஸோ ஒருத்தர் கடினமா இருக்கார், ஒருத்தர் மிருதுவா இருக்கார் இல்லையா. ரொம்ப கடினமா இருக்கிறவங்க வந்து அதிகமான பாவங்கள்ல வந்து அனுபவிச்சு அந்த கடினத்தை வந்து அவர்கள் சகித்து இல்லையா, அந்த சூழ்நிலையில் இருக்கிறவங்க வந்து கடினமான ஒரு நிலைக்கு அவங்க வந்து ஆட்கொள்ளப்பட்டு பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த கர்மத்தை அதே கடினமான இதை வந்து அந்த இடத்துல அனுபவிச்சு முடிப்பாங்க இல்லையா. ஒருத்தர் ஏன் கல்லு மாதிரி இருக்கார், ஒருத்தர் ஏன் இவ்வளவு சாஃப்டா இருக்கார், நமக்கு தெரியும் இல்லையா. ஸோ அதெல்லாம் நம்ம ஏன் பார்க்குறோம்னாக்கா இதுதான் ரீசன். ஓகே, எல்லாமே நம்ம செய்யக்கூடிய கர்ம பலன், அந்தனுடைய பாவத்தை அனுபவிக்கக்கூடிய நிலை, அதனால் ஏற்படக்கூடிய நம்முடைய மன உறுதி இல்லையா. என்ன சூக்ஷ்மோடலாம் அங்கே தானே இருக்கும், புத்தி
அதுக்கப்புறம் மனசு இதெல்லாமே கூட தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து அந்த நிலைக்கு வந்து பழக்கப்பட்டு அதே மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நாம மீண்டும் வாழ்வதற்காக நம்மளை நாம ஏற்படுத்திக்கிறோம் இல்லையா? சில பேர் வந்து நல்ல ஒரு அன்புமயமான ஒரு தெய்வீகமான சூழலில் வந்து பிறக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அவங்க பூர்வ ஜென்மத்துல நிறைய குருதிஸ் பண்ணியிருப்பாங்க, தெய்வ உலகத்துல வந்து வாழ்ந்திருப்பாங்க, மீண்டும் இந்த உலகத்துல நல்ல ஒரு குடும்பத்துல பிறக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கும். அதை உபயோகப்படுத்தி அவர் மேன்மையா போகணும். அதை விடுத்துட்டு நான் அவரு இழிவான நிலைக்கு போகக்கூடாது இல்லையா? இந்த தோல் வந்து அதாவது பாத்தீங்கன்னா மூடப்பட்டிருக்கக்கூடிய இந்த உடம்பு வெளியில் தோற்றத்துல பாக்குறதுக்கு தான் அழகா இருக்கிறது, அசிங்கமா இருக்கிறது இல்லையா, குட்டையா இருக்கிறது, நெட்டையா இருக்கிறது இல்லையா, இதெல்லாமே வந்து வெளிப்புற தோற்றம். ஆனா உண்மையிலேயே இதுக்குள்ள இருக்கக்கூடிய அனைத்து வஸ்துக்களும் எல்லாருக்குமே ஒரு மாதிரிதான் இருக்கும். அதுல வந்து எந்த அழகும் இருக்காது, எதுவுமே நம்ம வந்து அதுல பிரிச்சு சொல்லவே முடியாது. எல்லாருக்கும் ரத்தம்னா ஒரே மாதிரி குவாலிட்டி தான் இல்லையா? ரத்த குரூப் தான் வேற தவிர ரத்தம் அப்படிதான் இருக்கும். எலும்பு, மஜ்ஜை இல்லையா, எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு புலனுமே வந்து ஃபங்க்ஷன், ஜென்ரல் ஃபங்க்ஷன் எப்படி இருக்கு? கண் இருக்கிறது பார்க்கறதுக்கு தான், காது இருக்கிறது கேட்கறதுக்கு தான், வாய் இருப்பதற்கு பேசுவதற்கு முன்னுவதற்கு தான், நாசி இருக்கிறது நுகர்றது, இதெல்லாம் ஜென்ரல் இன்ஃபர்மேஷன். அதுதான் அந்த புலனுடைய குவாலிட்டி. ஆனா எந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கேட்கணும், எந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் பேசணும், எந்த மாதிரி உணவு உட்கொள்ளணும், எதை நாம் காணணும், இதெல்லாம் இந்த மனிதனாகப்பட்டவன், இந்த ஹிருதயத்துல இருக்கக்கூடிய ஆத்மா எந்த குணாதிசயத்தை வந்து அது மேன்மையாக ஏற்றுச் செல்கிறதோ அதற்கேற்றவாறு அது பக்குவப்படும். அவ்வளவுதான். இதுதான் வாழ்க்கை. ஓகே. ஊஷோர் நிஷேதிதா தாமஸ்தே வைவஸ்தவ புரஸ்ஸாரஹ கேயூயம் பிரதி க்ஷேத்ராத் க்ஷேத்தாரோ தர்மராஜஸ்ய சாசனம். இவ்வாறு தடுக்கப்பட்ட சூரிய தேவனின் புத்திரனான யமராஜன் யாருடைய புத்திரன் சொல்லுங்க? சூரிய தேவனுடைய புத்திரன். அத்தூதர்கள் அவர்களை பார்த்து யம தர்மராஜனின் கட்டளையை தடுக்கும் அளவிற்கு துணிவுள்ள நீங்கள் யார் அப்படின்னு கேட்டாங்க. அப்படின்னா அவங்களுடைய இது திருஷ்டில யாரு மிக உயர்ந்த ஸ்தானம்? யமராஜன் தான் இல்லையா? சோ யம தூதர்கள் வந்து அவருடைய கட்டளைக்கு ஏற்றவாறு பணி நடத்துவாங்க. அதனால நீங்க யாரு எங்களை வந்து தடுக்கிறதுக்கு அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்து கேட்கிறாங்க. யமராஜன் ஜீவராசிகளுடைய பாவங்களுக்கேற்ப அவர்களுக்கு தீர்ப்பளிப்பதற்காக நியமிக்கப்பட்ட உயர் நீதிபதி ஆவார். அஜாமிலன் தனது பாவ செயல்களுக்கேற்ப யமராஜின் அதிகார எல்லைக்கு உட்பட்டு இருந்தான். அது கரெக்ட் தான், அவன் நிறைய பாவங்கள் செய்தான். அஜாமிலனை தொடக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்ட யமதூதர்கள் பேராச்சரியம் அடைந்தனர் இல்லையா? இவ்வளோ பாவம் செஞ்சவனுக்கு நீங்க உயிரை எடுக்காதுன்னு சொன்னாக்கா அவங்களுக்கு ஒரு ஷாக்கு தானே அது. அந்த மாதிரி அவங்க வந்து அதிர்ச்சி அவங்களுக்கு அது. ஏனெனில் தங்கள் கடமை செய்வதிலிருந்து உலகில் எவராலுமே தடுத்து நிறுத்த முடியாது இல்லையா? இது வரைக்குமே அவங்க தடுக்கப்பட்டதே கிடையாது. ஆனால் இந்த இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸோ இப்படி ஏன் வந்து இவங்க எனக்கு நம்மளை தடுக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. கஷ்யவா குத ஆயாதா கஷ்மாத் அஷ்ய நிஷேததா கிம் தேவா உபதேவாயா யூயம் கிம் சித்த சத்தமாக. ஐயா எவ்வளவு அழகா கேட்கிறான்னு பாருங்க. நீங்கள் அனைவரும் யாருடைய சேவகர்கள்? நாங்கள்லாம் யமதாரனுடைய சேவகர்கள். ஆனாலும் எங்களுடைய வேலை செய்ய வந்தோம். ஆனா நீங்க எங்களை தடுத்து நிறுத்துற அளவுக்கு இருக்கீங்கன்னா நீங்க யாருடைய சேவகர்கள்? எங்கிருந்து வந்திருக்கீங்க? நாங்கள் அஜாமலனின் உடலை தொடுவதை ஏன் தடுக்கிறீர்கள்? ஏன்னா அவன் பாவம் செய்தவன் இல்லையா? அவனுடைய பிராணனை எடுக்கிறதுக்கு நீங்க ஏன் தடுக்கிறீங்க? நீங்கள் சொர்க்கலோகங்களிலிருந்து வந்த தேவர்களா இல்லையா, அல்லது உபதேவர்களா, அல்லது உத்தம பக்தர்களா? அவங்களும் பாருங்க எந்த அளவுக்கு நாலேஜா இருந்திருக்காங்க. பக்தர்களா அப்படின்னு ஒரு கொஸ்டின் இல்லையா? இஸ்லோகத்தில் உபயோகப்படுத்தப்பட்டுள்ள மிகவும் குறிப்பிடத்தக்க சொல் சித்த சத்தாத்மா இல்லையா? சொல் பூர்ணத்துவம் பெற்றவர்களிலே மிகவும் உத்தமமானவர்கள் என்று பொருள். சித்த சத்மாத்மா என்றார். பகவத்கீதையில கூட மனுஷியானாம் சகசிரேஷு கஷ்டித் எததி சித்தையே, சித்தையே அதுதான் அந்த இடத்துல சொல்றது. லட்சக்கணக்கான ஒரு இதுல வந்து யாரோ ஒருவன் தான் வந்து முழுமை அடையக்கூடிய அந்த ஒரு இதை வந்து சித்தியை வந்து அவன் வந்து பயிற்சி பண்ணி அதுல வந்து மேல போகணும்னு நினைப்பான் தன்னுணர்வு பாதையில. ஆனால் தன்னுணர்வு பெற்ற ஒருவன் தான் இந்த உடல் அல்ல ஆன்மா என்பதை அவன் கண்டிப்பாக அறிவான். இன்று கிட்டத்தட்ட அனைவருமே இவ்வுண்மையை வந்து நமக்கு தெரியாது. நமக்கு இந்த பகவத்கீதை பாகவதம் கிளாஸுக்கு வரலன்னா நம்ம கூட தெரியாது. நாமும் உடல் தளத்துல இருந்து தான் செயல்பட்டு இருப்போம். சோ ஆனால் இதை அறிந்த பூர்ணத்துவம் பெற்றவன் ஆகிறான். ஆனால் இதை யார் தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க வந்து முழுமை அடைந்தவர்கள் ஆகிறார்கள். அதனால அவனை சித்தா என்று அழைக்கப்படுகிறார்கள். தான் பரமாத்மாவின் பின்ன பகுதி என்பதை புரிந்து கொண்டு அவரது பக்தி தொண்டில் ஒருவன் ஈடுபடும் பொழுது அவன் சித்த சத்மன் என்று அடிக்கிறான்.
இவன் வைகுண்ட லோகங்களில் அல்லது கிருஷ்ண லோகத்தில் வாழும் தகுதி உடையவனாகின்றான். இந்த சித்த சத்மாத்மா தான், அதாவது மேல இருக்கக்கூடிய பகவானுடைய திருநாட்டை சேர்ப்பவர்கள் என்பதை தூய பக்தியில ஈடுபட்டிருப்பவர்கள் என்பதை நாம புரிஞ்சுக்கணும். யமதூதர்கள் சித்த சத்மாரனான யமராஜனின் சேவை, சத்தமரான யமராஜனின் சேவகர்களாவர். எனவே சித்த சத்மர் தேவர்களுக்கும் உபதேவர்களுக்கு மட்டுமின்றி உண்மையில் இந்த ஜடவலில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் மேலானவர்கள் என்பது அவர்கள் அறிவர். ஆகையால் பாவம் செய்த ஒருவன் முடிய போகும் இடத்தில் விஷ்ணு தூதர்களுக்கு என்ன வேலை என்று அவர்கள் கேட்டனர் இல்லையா? அளவுக்கு அதிகமான பாவம் செய்த இவனை எதுக்கு இவங்க தடுத்து நிறுத்துறாங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் அவங்களுக்கு. யமதூதர்கள் அஜாமிலன் இதயத்திலிருந்து அவனுடைய ஆத்மாவை பறிக்க முயற்சி செய்து கொண்டிருந்தனர். அவர்களால் அந்த ஆத்மாவை பறிக்க இயலவில்லை. ஏன்னா ரட்சணைக்கு ஆல்ரெடி வந்தாச்சு, நாமமே அவர்களுக்கு கவசம் இல்லையா? ஆகவே அஜாமிலன் இன்று இறக்கவில்லை என்பதை கவனிக்கத்தக்கதாகும். இந்த பிந்திய ஸ்லோகங்களில் தெளிவுபடுத்தப்படும். இதை பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகங்களை பார்ப்போம். அங்க உரையாடல் கூட நடக்கும். ஆனா இந்த உரையாடல் நடக்கும்போது அஜாமிலன் மயக்க நிலையில் இருந்தான். சோ இந்த விவாதத்தின் முடிவு அஜாமிலின் ஆத்மாவை யார் எடுத்து செல்வது என்பதை தீர்மானிக்கும் இல்லையா? விஷ்ணு தூதர்களா யம தூதர்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஓகே, நான் இன்றைக்கு கொஞ்சம் ஒரு அர்ஜென்ட்டான வேலை இருக்கு, அதனால கிளம்புறேன் நான். ஓகே, இந்த அடுத்த ஸ்லோகம் நாளைக்கு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். வாஞ்சகல்பதருபியஷ கிருபா சிந்துபிய வச்ச பதீதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ்